हरे कृष्णा। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा राधा माधव माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जय जन गोपी जन वल्लभा वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जय जन गोपी जन वल्लभा वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन प्रजन रञ्जन यशोदनन्दन यशोधनन्दन प्रजन व्रजनरञ्जन। रञ्जन यशोदनन्दन प्रजन रञ्जन यशोदनन्दन यशोधनन्दन जन व्रजनरञ्जन। रञ्जन यमुनदीनावनचारी। यमुनदीनावनचारि। वनचारी यमुनदीनावनचारी। यमुनाधीरा यमुनदीनावनचारि। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव माधव कुंज कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय जय राधा राधा माधव माधव कुंज कुंज बिहारी। बिहारी हरे कृष्णा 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 कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे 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 कृष्णा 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 कृष्ण हरे कृष्णा हरे हरे। हरे हरे राम हरे हरे राम हरे राम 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 हरे राम हरे। हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे कृष्णा हरे। कृष्ण हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे। राम राम हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய। ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम ओम नमो नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो ओम नमो भगवते भगवते वासुदेवाय। वासुदेवाय नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरं चैव चैवां नरोत्तमं नरोत्तमम् देवीं सरस्वतीं व्यासं देवीं देवी सरस्वतीं व्यासं सरस्वती व्यासम् ततो जयमुदीरयेत्।
ततो जयमुदीरये नष्टप्रायेषु अभद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया नित्यं नित्यं भागवतसेवया भागवतसेवया भगवत्य उत्तमश्लोके भगवद्गीता भगवत्य श्लोके उत्तमश्लोके भक्तेर्भवते नैस्तिके भक्तिं भवति नैष्टिके नास्तिके So now reading from Bhagavatam. Reading from Bhagavatam. எல்லாரும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரேமா மாதாஜி வாசிங்கோ 4th ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. यत् आसरति श्रेयानितरस्तत् ईहते स यत् प्रमाणं दुरदे लोकस्तत् अनुवर्तते. இதே மாதிரி ஸ்லோகம் நம்ம இதுலயே இருக்கு இல்லையா? எதுலயே படிச்சிருக்கோம் அது. எதுலயும் இல்ல, எதுல மத்தது? பகவத்கீதையில. அதாவது ஒரு பெரிய அதாவது ஒரு பெரிய மனிதன் வந்து எந்த ஊமையை கொண்டு ஸ்லோகம் இல்லையா? சோ அதுதான் அவங்க வந்து என்ன நமக்கு வந்து இந்த பாதையை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நாம பின்பற்றி போகும்பொழுது நமக்கு வந்து நல்ல ஒரு மார்க்கம் வந்து கிடைக்கும். சோ அதனால்தான் நம்ம குரு பரம்பராவை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு இது ஸ்லோகம் அது. ஓகே, சோ எத் எத் ஆஷரதி சேயா. எஸ், வாசிங். यत् यत् आसरति श्रेयान् इतरदस्तत् ईहते सत्यत् प्रमाणं गुरुदे लोकस्तत् अनुवर्तते. यत् यत् எதையெல்லாம் ஆசரதி பெறுகிறார்களோ ஸ்ரேயான் பூர்ண சமய அறிவுடைய முதல் தர மனிதன், இதர கீழ்ப்பட்டவன், அதையே ஈகத்தே செய்கிறான், சக அவன் பெயரில் மனிதன், எதையெல்லாம் பிரமாணம் அத்தாட்சியாக அல்லது சரியானதாக குருதே ஏற்றுக்கொள்கிறான், லோகக பொதுமக்கள் அதை அனுவர்த்தத்தை பின்பற்றுகிறார்கள். மொழிபெயர்ப்பு பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பொதுமக்கள் சமூகத்தில் உள்ள தலைவனின் உதாரணத்தை பின்பற்றி அவனுடைய நடத்தைப்படியே தாங்களும் நடப்பர். அத்தலைவன் ஏற்றுக்கொள்வதையெல்லாம் பிரமாணமாக தாங்களும் ஏற்றுக்கொள்வர். பொருளுரை. அஜாமிளன் தண்டனைக்குரியவன் அல்ல என்ற போதிலும் அவனை யமராஜனிடம் அழைத்து சென்று தண்டனை வாங்கி தருவதில் யமதூதர்கள் பிடிவாதமாக இருந்தனர். இது அதர்மமாகும். இத்தகைய அதர்ம செயல்கள் அனுமதிக்கப்பட்டால் மனித சமுதாயத்தில் நிர்வாகம் சிதைந்துவிடும் என்று விஷ்ணு தூதர்கள் அஞ்சினர். கிருஷ்ண பக்தி இயக்கம் இப்பொழுது மனித சமுதாயத்திற்குரிய சரியான ஆட்சி கொள்கைகளை அறிமுகப்படுத்த முயல்கிறது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக கலியுக அரசாங்கங்கள் புரிந்து கொள்ளாததால் அதற்கு சரி கலியுக அரசாங்கங்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் ஒப்பற்ற சேவையை புரிந்து கொள்ளாததால் அதற்கு சரியான ஆதரவு தருவதில்லை. இழிவடைந்த நிலையிலுள்ள மனித சமுதாயத்தை மேம்படுத்துவதற்குரிய சரியான இயக்கம் இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம்தான். எனவே மனித குலத்தின் பாவ நிலையை முழுவதுமாக சீர்திருத்தும் நோக்கத்திற்காக உலகின் ஒவ்வொரு பகுதியில் உள்ள அரசாங்கங்களும் பொது தலைவர்களும் இந்த இயக்கத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து யாரு 2 பேர் வாசிக்காம கடைசியில நின்னாங்க? ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி அண்ட் கீதா மாதாஜியா? எனக்கு தெரியல, ஞாபகம். ஓகே, சோ புஷ்பா மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் மாதாஜி, இருக்கேன் மாதாஜி. நேத்து நீங்களும் கீதா மாதாஜி தானே வாசிக்கல இல்லையா? ஓகே ஃபைன். நேத்தா முந்தானா தெரியல. ஓகே ஓகே ஃபைன். யாருன்னு எனக்கு தெரியல. நேத்து யார் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன் மாதாஜி. யாரு வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஓகே ஃபைன்.
யார் நேத்து நான் சொல்லியிருந்தேன். நான் சுதா சரி. Fine. புதுசா வந்திருக்காங்க மாதாஜி, அவங்க கூட வாசிக்கலாம். யாரு யாரு? புதுசா இன்னைக்கு நிறைய புதுசா வந்திருக்கிறவங்க எல்லாம் படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஓகே நான் fine, படிக்கிறேன் fine. மாதாஜி. அப்ப நான் பழைய படிக்கிறேன். பழைய டிவோட்டிஸ் கொஞ்சம் விட்டு கொடுங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. Fine. அவங்க வாசிக்கலாம். ஓகே ஃபைன். புதுசா வந்திருக்க டிவோட்டிஸ் எல்லாம் யாராவது கையை ஒருத்தங்க. பழைய நான் டிவோட்டிஸ் படிக்கிறேன். நான் நான் கையை ஊர்த்திட்டு தாழ்த்திட்டேன் மாதாஜி, புதுசா வந்தவங்க படிக்கிறேன். நான் படிக்கிறேன் மாதாஜி. ஓகே, ஒரு நிமிஷம். யஷ்யாங்கே சிரஹ ஆதாய லோகஹ வபீதி நிவ்ருதஹ ஸ்வயம் தர்மம் அதர்மம் வா நஹி வேத யதா பசுஹ சகதம் அனர்பிதாத்மானம் கிருதமைத்ரம் அசேதனம் விஸ்ரம்பணியோ பூதானாம் சக்ருணோ நோக்தும் அர்ஹதி. எஸ், யாராவது வாசிக்கிறேன்னு சொன்னவங்க வாசிங்க. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. ஸ்கிரீன்ல இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். நான் படிக்கிட்டீங்களா? படிக்கணும். யாரும் வாசிக்கிறேன்னு சொன்னீங்க, அவங்க வாசிங்க. பதங்கள் 5, 6. யஸ்யாங்கே சிர ஆதாய லோகா சுபிதி நிர்விருத்தக ஸ்வயம் தர்மம் அதர்மம் வா நஹி வேத யதா பசுஹு சகதம் அன்யர்பிதாத்மானம் கிருதமைத்ரம் அச்சேதனம் விஸ்ரம்பணியோ பூதானாம் ஸ்க்ருணோத்வக்தும் அர்ஹதி. தேங்க்யூ மாதாஜி. பசங்க அப்படியே படிங்க. எஸ், யாருடைய வாசிங்க. அஸ்ய யாருடைய, அங்கே மடியில், சிர தலையை, ஆதாய வைத்து, லோக பாமர மக்கள், ஸ்வபிதி தூங்குகிறார்களோ, நிர்விருத்த நிம்மதியாக, ஸ்வயம் தானே, தர்மம் சமய கோட்பாடுகளை அல்லது வாழ்வின் லட்சியத்தை, அதர்மம் அதர்மத்தை, வா அல்லது ந இல்லை, ஹி நிச்சயமாக, வேத அறிவது, யதா போலவே, பசு ஒரு மிருகம், ச அத்தகைய ஒருவன், கதம் எவ்வாறு, அந்யர்பிதா ஆத்மானம் பூரண சரணடைந்த ஜீவராசிக்கு, கிருத மைத்ரம் உயர்ந்த நம்பிக்கையும் நட்பும் வைத்துள்ள, அச்சேதனம் உணர்வு முதிர்ச்சியடையாத மூடன், விஸ்ரம்பணிய நம்பிக்கைக்கு உகந்த, பூதானாம் ஜீவராசிகளின், சக்ருண எல்லோருக்கும் நல்லது செய்யும் மென்மையான இதயமுடைய, தோக்தும் துன்புறுத்த அர்ஹித முடியும். மொழிபெயர்ப்பு. பாமர மக்கள் எது தர்மம் எது அதர்மம் என்று பிரித்தறியக்கூடிய அளவுக்கு அறிவு முதிர்ச்சி அடையாதவர்களாக உள்ளனர். கள்ளங்கபடமற்றவனும் தேர்ந்த அறிவு இல்லாதவனுமான ஒரு குடிமகன் தன் எஜமானன் தன்னை காப்பாற்றுவான் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் அவனது மடியில் தலை வைத்து நிம்மதியாக தூங்கும் அறிவற்ற ஒரு மிருகத்தை போன்றவனாவான். ஒரு தலைவன் உண்மையில் மனமுடையவனாகவும் ஒரு ஜீவராசியின் நம்பிக்கைக்கு தகுதியுடையவனாகவும் இருந்தால், உயர்ந்த நம்பிக்கையும் நட்பும் கொண்டு முழுமையாக ஸ்கிரீன் கொஞ்சம் கீழே முழுமையாக சரணடைந்துள்ள ஒரு பாமரனை அவன் எவ்வாறு தண்டிக்கலாம் அல்லது கொல்லலாம்? ஹரே கிருஷ்ணா. யாரதோ பேக்ரவுண்ட்ல வந்து பிள்ளைங்க வந்து பேசிட்டே இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. எஸ் மாதாஜி, கண்டினியூ பண்ணுங்க. பொருளை விஸ்வஸ்த கதா என்ற சம்ஸ்கிருத சொல் நம்பிக்கை துரோகத்தை குறிக்கிறது. பாமர மக்கள் அரசாங்கத்தின் பாதுகாப்பில் எப்பொழுதும் கவலையின்றி நிம்மதியாக இருக்க வேண்டும். ஆகவே குடிமக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அரசியல் காரணங்களுக்காக அரசாங்கம் அவர்களை கஷ்டப்படுத்துவது எவ்வளவு வருந்தத்தக்க விஷயம். இந்தியாவில் இந்துக்களும் முஸ்லிம்களும் அமைதியுடன் கூடி வாழ்ந்தனர். ஆனால் அரசியல்வாதிகள் தங்கள் சுயநல நோக்கங்களுக்காக அவர்களுக்கிடையில்
திடீரென்று வெறுப்புணர்ச்சியை தூண்டிவிட்டதால் அவர்கள் அரசியல் காரணங்களுக்காக ஒருவரை ஒருவர் கொன்று குவித்த அந்த பிரிவினை கொழுகொழுவென்று வளர்ந்ததும் உடனே கசாப்பு கடைக்கு சாரி மதிச்சு ஒருவரை ஒருவர் கொண்டு குவித்த அந்த பிரிவினை நாட்களை நாம் நேரில் கண்டிருக்கிறோம். இது கலியுகத்தின் ஒரு அடையாளமாகும். இந்த யுகத்தில் மிருகங்கள் நன்கு பாதுகாக்கப்பட்டு தங்கள் எஜமானர்கள் தங்களை காப்பாற்றுவார்கள் என்று பூர்ண நம்பிக்கையை பெறுகின்றனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவை கொழுகொழுவென்று வளர்ந்ததும் உடனே கசாப்பு கடைக்கு அனுப்பப்பட்டு விடுகின்றன. இத்தகைய கொடுமை விஷ்ணு தூதர்களை போன்ற வைஷ்ணவர்களால் கண்டிக்கப்படுகிறது. உண்மையில் இத்தகைய துன்பங்களுக்கு பொறுப்பாளிகளான பாவிகளுக்கு ஏற்கனவே விவரிக்கப்பட்ட நரக சூழ்நிலைகள் காத்திருக்கின்றனர். தன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்துள்ள ஒரு மனிதனுக்கு அல்லது ஒரு மிருகத்திற்கு ஒருவன் நம்பிக்கை துரோகம் செய்தால் அது மிகப்பெரிய பாவமாகும். இத்தகைய நம்பிக்கை துரோகிகளை அரசாங்கம் தண்டிக்காமல் விட்டுவிடுவதால் மனித சமுதாயம் முழுவதுமே பயங்கரமாக மாசுபடுத்தப்பட்டுள்ளது. எனவே தான் இக்கலியுக மக்கள் மந்தக சுமந்த மதைய மந்த பாக்கியகி உபத்திரதகா என்று விவரிக்கப்படுகின்றனர். இத்தகைய பாவங்களின் விளைவாக மக்கள் தூசிக்கப்படுகின்றனர். மந்தா அவர்களது புத்தி தெளிவில்லாமல் உள்ளது. சுமந்த மதையா அவர்கள் துரதிருஷ்டசாலிகளாக உள்ளனர். மந்த பாக்கியா எனவே அவர்கள் பல பிரச்சனைகளினால் உபத்திருத்தா எப்பொழுதும் தொல்லைக்கு உள்ளாகின்றனர். இது இப்பிறவியில் உள்ள அவர்களுடைய நிலையாகும். மேலும் மரணத்திற்கு பின் அவர்கள் நரக சூழ்நிலையில் தண்டிக்கப்படுகின்றனர். ஜெய் ஸ்ரீ பிரபுபாதருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாரும் புதுசா வந்திருக்கிறவங்க அவங்க அன்மியூட் பண்ணுங்க. ஆனா பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அயம் ஹி கிருத நிர்வேஷோ ஜன்ம கோடி அம்ஹாசமபி யத் வியாஜாஹார விவசோ நாம ஸ்வஸ்தி அயனம் ஹரேஹி. எஸ் அயம் கிருதநிர்வேஷோ ஜன்ம கோடி அம்ஹசாமபி. ஒருத்தர் வாசிங்க. அடுத்த ஸ்லோகம் ஒருத்தர் வாசிக்கங்க. ஒருத்தர் வாசிங்க. அயம் ஹரே கிருஷ்ணா நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஓகே ஃபைன். அயம் ஹி கிருத நிர்வேஷோ ஜன்ம கோடி அம்ஹசாம் அபி யத் வியாஜஹாரா விவேசோ நாம ஸ்வஸ்தி அயம் ஹரே. அயம் இந்த மனிதன் அஜாமிலன். உண்மையில் கிருத நிர்வேச எல்லாவித பிரயாச்சங்களும் செய்வதனாகிறான். ஜன்ம பிறவிகளின் கோடிக்கணக்கான அம்ஹசாம் பாவம் செயலுக்கு அபி கூட எத் ஏனில் யா ஜஹார அவன் ஜபித்திருக்கிறான். விவச கதியற்ற ஒரு நிலையில் நாம திருநாமத்தை ஸ்வஸ்தி அயனம் முக்தி வழிவகும். ஹரே பரம புருஷரின் மொழிபெயர்ப்பு. அஜாமிலன் தன் பாவ செயலுக்கெல்லாம் பிரயாச்சித்தம் செய்துவிட்டான். உண்மையில் ஒரு பிறவியில் எந்த பாவங்களுக்கு மட்டுமின்றி கோடிக்கணக்கான பிறவிகளில் செய்த பாவங்களுக்கும் அவன் பிரயாச்சித்தம் செய்தவனாகிறான். ஏனெனில் கதியற்ற ஒரு நிலையில் நாராயணரின் திருநாமத்தை அவன் ஜபித்ததுமே அதற்கு காரணம். அவன் தூய்மையாக ஜபிக்கவில்லை என்றாலும் குற்றமில்லாமல் ஜபித்திருக்கிறான். எனவே இப்பொழுது அவன் தூய்மை அடைந்து முக்தி தகுதியடைவன் ஆகிவிட்டான். பொருளுரை. யமதூதர்கள் அஜாமில்லனின் புறநிலையை மட்டுமே திருத்தி கொண்டனர். அவன் தன் வாழ்க்கை முழுவதிலும் பெரும் இருந்திருப்பதால் அவன் யமதனிடம் அழைத்து புறநிலை அவன் தன் வாழ்க்கையில் முழுவதும் பெரும் பாவியாக இருந்திருப்பதால் அவனை யமராஜனிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் எண்ணினர். ஆனால் அவன் எல்லா பாவ விலைகளிலிருந்து விடுபட்டு விட்டான் என்பதை அவர்கள் அறியவில்லை. எனவேதான் அவன் மரண தருவாயில் 4 அச்சரங்கள் அடங்கிய நாராயண நாமத்தால் எல்லா பாவங்க விலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டான் என்று விஷ்ணு தூதர்கள் விளக்கினர். இந்த தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத என்ற விஷ்ணு தூதர்கள் விளக்கினர். இது தொடர்பாக ஸ்ரீல விஸ்வநாத
சக்கரவர்த்தி தாகுரர் சுமிருதி சாஸ்திரத்திலிருந்து பின்வரும் ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டுகிறார். நாம்னோ ஹி யாவதி சக்திஹி பாப நிர்கதனே ஹரே ஹரே தாவ கர்த்தும் ந சக்னோதி பாதகம் பாதகி நரக. ஒரு ஹரிநாமத்தை ஜபிப்பதாலேயோ பாவாத்மா ஒருவன் தன்னால் செய்ய முடிந்ததை விட அதிகமான பாவங்களின் பலன்களை நிஷ்பலமாக்கி விடுகிறான். புருக்கஹத் விஷ்ணு புராணம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ஸ்ரீ அவ்வளவுதான் மாதாஜி. இது படிக்கிறது இன்னும் கீழே இருக்கு படி. அவசோனாபி என் நாம்னி அவசேனாபி என் நாமினே கீர்த்திதி சர்வ பாதகை புமான் விமுச்யதே தத்யக சிம்ஹ சரத்ததைர் நிருகிருகர் இவ. பகவானின் புனித நாமத்தை ஒருவன் கதியற்ற நிலையிலோ அல்லது அதை செய்ய வேண்டுமென்று விருப்பமில்லாத நிலையிலோ கூட ஜபித்திருந்தாலும் சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டு சிறு மிருகங்கள் எல்லாம் அஞ்சி ஓட்டம் பிடிப்பது போல அவனது பாவ விலைகளையும் ஓடிவிடுகின்றன. கருட புராணம். உச்சாரிதம் ஏன ஹரி இதி அக்ஷர திவ்யம் பக்தி பரிசுரஸ்தேன மோஷாய கமனம் பிருத்திகி. ஹரி என்னும் இரு அச்சங்களை கொண்ட பகவானின் புனித நாமத்தை ஒரு முறை ஜபிப்பதாலேயே ஒருவன் முக்தியான வழியை உறுதிப்படுத்துகிறது. ஸ்கந்த புராணம். இவை யமதூதர்கள் அஜாமிலனை யமராஜனின் சபைக்கு எடுத்து செல்வதை விஷ்ணு தூதர்கள் ஆட்சேபிப்பதற்கு சில காரணங்களாகும். ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ ஏதேன் மாதா. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுங்களா மாதாஜி? இல்ல அடுத்து வேற யாருக்குன்னா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேக்ரவுண்ட் நாய்ஸ் யாருது? பசங்க எல்லாம். நான் டிராவல்ல இருக்கேன். ஓகே ஓகே ஓகே. தேங்க்யூ மாதா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஸோ வேற யாரு புதுசா வந்திருக்கவங்க படிக்கணும்னுறவங்க எனக்கு கையை உயர்த்துங்க. ஸோ தட் நீங்க யார் படிக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே வாசிங்க நீங்க. நான் வாசிச்ச பிறகு நீங்க அந்த ஸ்லோகம் வாசி ஃபுல்லா வாசிங்க. ஓகே. ஏதே நைவஹி அகனோ அஸ்ய கிருதம் ஷயாத் அக நிஷ்கிருதம் யதா நாராயணேதி ஜகாத சதுரக்ஷரம். எஸ் வாசிங்க. ओके जी। एतेनैव हि अगनो अस्य कृतं शयात् अकनिष्कृतं यथा नारायणायेति जगता चतुरक्षरम्. ஏதேன ஜபித்த இதனால் ஏவ மட்டும் ஹி நிச்சயமாக அகோன பாவ விளைவுகளை உடைய அஷ்ய இவனுடைய கிருதம் செய்யப்பட்டு விட்டது சியாத் இருக்கிறது அக பாவங்களுக்கு நிஷ்கிருதம் முழுமையான பிராய்ச்சித்தம் யதா எப்பொழுது நாராயணா ஓ நாராயணா ஆய இங்கு வா இதி என்று ஜகதா அவன் உரைத்தான் சது அக்ஷரம் நாராயணா என்ற 4 அட்சரங்களை. விஷ்ணு தூதர்கள் இதற்கு முன்பு தொடர்ந்து கூறினர். இதற்கு முன்பு கூட உண்ணும் பொழுதும் மற்ற சமயங்களிலும் இந்த அஜாமிலன் தன் மகனை நாராயணா இங்கு வா என்று அழைத்து வந்தான். இவ்வாறு அவன் தன் மகனின் பெயரை தான் அழைத்தான் என்றாலும் நாராயணா என்ற 4 அட்சரங்களை உச்சரித்திருக்கிறான். நாராயணா என்ற நாமத்தை இவ்வாறு ஜபித்ததனாலேயே கோடிக்கணக்கான பிறவிகளில் செய்த பாவங்களுக்கு போதுமான பிராயச்சித்தத்தை அவன் செய்தவனாகிறான். முன்பு தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக பாவ செயல்களில் ஈடுபட்டிருந்த அஜாமிலன் நாராயணா என்ற நாமத்தை குற்றமில்லாமல் ஜபித்திருக்கிறான். தன் பாவ செயல்களை நிஷ்பலப்படுத்துவதற்காக மட்டும் பகவானின் திருநாமத்தை ஜபிப்பது அல்லது புனித நாம ஜபத்தின் வலிமையால் பாவங்களை செய்வது குற்றமாகும்.
ஆனால் அஜாமிலன் பாவ செயல்களில் ஈடுபட்டிருந்த போதிலும் அச்செயல்களை நிஷ்பலப்படுத்துவதற்காக நாராயண நாமத்தை அவன் ஒருபோதும் ஜபிக்கவில்லை. தன் மகனை அடைவதற்காகவே நாராயண நாமத்தை அவன் உச்சரித்திருக்கிறான். எனவே அவனது ஜபம் நற்பயன் அளித்தது. நாராயணரின் புனித நாமத்தை இவ்வாறு ஜபித்ததன் காரணத்தால் பற்பல பிறவிகளில் சேகரிக்கப்பட்ட பாவ விளைவுகளை அவன் போக்கிக் கொண்டு விட்டான். துவக்கத்தில் அவன் பரிசுத்தனாக இருந்தான். ஆனால் பிறகு பல பாவ செயல்களில் அவன் புரிந்தான் என்றாலும் அவற்றை நிஷ்பலப்படுத்துவதற்காக நாராயணரின் புனித நாமத்தை ஜபிக்கவில்லை என்பதால் அவன் குற்றமற்றவனாவான். பகவானின் புனித நாமத்தை எப்பொழுதும் குற்றமின்றி ஜபிப்பவன் எப்பொழுதும் பரிசுத்தனாக இருக்கிறான். இச்லோகத்தில் உறுதி செய்யப்படுவது போல் அஜாமிலன் ஏற்கனவே பாவமற்றவனாக இருந்திருக்கிறான். மேலும் அவன் நாராயண நாமத்தை ஜபித்து வந்ததால் தொடர்ந்து பாவமற்றவனாகவே இருந்து வந்தான். அவன் தன் மகனை தானே அழைத்தான் என்பது முக்கியமல்ல. அந்த திவ்ய நாமம் ஒன்றே மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வேற யாராவது புதுசா வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது புதுசா வந்திருக்காங்களா டிவோட்டிஸ்? ஓகே. ஸ்தேன கீதா மாதாஜி வாசிங்க. ஸ்தேனஹ சூராவோ மித்ரத்ருக் பிரம்ம ஹா புரதல்பஹ ஸ்ரீராஜ பித்ருஹோ ஹந்தாயே பாதகீனோ அபரே சர்வேஷாமபி அகவதாம் இதம் ஏவ சுனுஷ்கிருதம் நாம வியஹாஹரணம் விஷ்ணோர்யதஸ்தத் விஷயாமதிஹி. எஸ். हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। பிரணாம். तेन सुरापो मित्रकृत ब्रह्महरा पुरतल्पकः श्रीराजपितृको हन्ता ये च पातकिनो अपरे सर्वेषाम् अभि अकवताम् इदम् एव सुनिष्कृतं नाम यावहरणम् விஷ்ணோர்யதஸ்த விஷயாமதிஹி. ஸ்தேனா திருடன், சுரா குடிகாரன், மித்திர கிருத் ஒரு நண்பனுக்கு அல்லது ஒருவருக்கு துரோகம் செய்தவன், பிரம்ம ஒரு பிராமணனை கொன்றவன், குரு தல்ப அதன் ஆசான் அல்லது குரு பத்தினன் தகாத உறவு கொள்பவன், ஸ்திரீ பெண்கள், ராஜ அரசன், பித்ரு தந்தை, கோ பசுக்களை, ஹந்திர கொன்றவன், எவர்கள் கூட பாதகின பாவங்கள் செய்தவன், அபரே மற்றும் பலர், சர்வேஷாம் அவர்கள் அனைவரின், அபி என்ற போதிலும், அதவதாம் பல பாவங்களை செய்தவர்கள், இது ஏவ மட்டுமே, சுநிஷ்கிருதம் பூர்ண பிரயாசித்தமாகும், நாம யஹரணம் புனித நாமத்தை ஜெயிப்பது, விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் எதனால், தத் விஷயா புனித நாமத்தை ஜெயிப்பவன் பால், மதி அவனது கவனம். மொழிபெயர்ப்பு. பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜெயிப்பதில் தான் தங்கம் முதலான உயர்ந்த பொருட்களை திருடுபவனுக்கும், குடிகாரனுக்கும், ஒரு நண்பன் அல்லது ஒருவருக்கும் துரோகம் செய்தவனுக்கும், பிராமணனை கொன்றவனுக்கும், பெண்களை அரசனை அல்லது தன் தந்தையை கொள்பவனுக்கும், பசுக்களை கொன்றவனுக்கும், மற்றெல்லா பாவ ஆத்மாக்களுக்கும் மிக சிறந்த பிரசித்த முறையாகும். பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜெயிப்பதாலேயே இத்தகைய பாவிகள் பரமேஸ்வர கவனத்தை தொடர்ந்து விடுகின்றன. ஆகவே இவன் எனது புனித நாமத்தை ஜெபிக்கின்றான் என்பதால் அவனுக்கு பாதுகாப்பளிப்பு என் கடமையாகும் என்று வகையில் கருதுகிறார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சுதா மாதாஜி உங்க மைக் ஆஃப் பண்ணுங்க. சுதா மாதாஜி ப்ளீஸ். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ படிக்கிறவங்களத விட நம்ம வாய்ஸ் பேக்ரவுண்ட் வாய்ஸ் தான் நிறைய கேட்கும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நான் பார்த்து பண்ணிடுறேன். ஓகே. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गता मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनीति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। मूगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ஈஸ்வரம். ஓகே, ஸோ இன்னைக்கு புதுசாக வந்தவங்களுக்கு வந்து அதனுடைய இந்த ஸ்டோரியினுடைய பேக்ரவுண்ட் ஒரு 2 நிமிஷம் சொல்கிறேன். ஸோ இது நாம் என்ன படிக்கிறோம், நீங்கள் எல்லாரும் ஆல்ரெடி 5:30 மணி பாகவதம் கிளாஸ் நீங்கள் கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் கேண்டோலேருந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை வந்து தவறாமல் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இந்த காண்டங்கள் எல்லாம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு, ஏன் நம்ம பாகவதம் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ பகவத்கீதை வந்து பகவானுடைய போதனைகளை பற்றி எடுத்துரைக்கிறது இல்லையா. ஸோ வாழ்க்கையில் வந்து நம்ம எத்தனையோ விதமான சூழ்நிலைகளை எல்லாம் நாம் சந்திப்போம். ஓகே, ஆனால் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி கையாள்வது என்பது பகவத்கீதையை நாம் கேட்டோன்னாலும் வாசித்தாலும் நமக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து பகவானே கொடுப்பார். ஏன்னா ஸ்வயம் பகவானே கொடுத்த இருக்கிறது. அதற்கு மேற்பட்ட அங்கீகாரம் இல்லைன்னா ஆத்தன்டிகேஷன் சொல்லுவாங்க, அதாவது என்ன சொல்லுவாங்க, அத்தாரிட்டி இல்லையா. ஸோ அந்த இது வந்து எதுவுமே கிடையாது. எல்லாம் இறைவனிடத்துலேருந்து வந்த பொழுது அதை நம்ம அவரே அங்கீகரிச்சிருக்காரு இல்லையா. இதெல்லாம் தான் இந்த கொள்கைகளெல்லாம் நீங்கள் பின்பற்றணும், இப்படி தான் நீங்கள் ஒரு சூழ்நிலை கையாளணும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இருந்தால் இப்படி தான் சொல்யூஷன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எல்லாமே கேள்வி பதில் அப்படி மாதிரி தான் நம்ம இருக்கிறதே பகவத்கீதையில படிக்கிறது. இங்கே பாகவதத்துல என்ன பண்ண போறோம்னாக்கா பகவானுடைய புகழாரங்களை பத்தி படிக்க போறோம். ஓகே, எதை பற்றி நாம வாசித்தால் நாம தூய்மை அடைவோம் அந்த சப்ஜெக்ட் மேட்டர் தான் பாகவதம். ஓகே, பேசிக்கா பகவானுடைய அவருடைய உடல் அங்கங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பாகத்தை வந்து பாகவதத்துக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கும் இல்லையா. கால் பாதங்களை வந்து முதல் 2 காண்டங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் கால் முட்டி இது வரைக்கும் அந்த இது வந்து கால் வந்து பார்த்தீங்கன்னா பாதங்கள் வந்து முதல் 2 காண்டங்கள் 2 கால்கள். அதுக்கப்புறம் வந்து இந்த 3, 4 இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஷணம், அது என்ன ஸ்தானம், போஷணம். ஸ்தானம் என்றால் ஸ்தலம், அதாவது இந்த அண்ட பிரிவுகளை பற்றி படிக்கிறது இல்லையா. போஷணம் என்றால் பகவான் எப்படி நம்மளை எல்லாம் ரட்சிக்கிறார் அப்படிங்கிறத பற்றி படிக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து கிரியேட்டிவ் இம்பட்டஸ், அதுவுமே வந்து இந்த படைப்பு வந்து சிருஷ்டி எப்படி எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதையுமே அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அவங்களுடைய செயல்களை பற்றி நாம் படிக்கிறது. அடுத்து மேலும் வந்து கிரியேட்டிவ் இம்பட்டஸ், அடுத்து வந்து சயின்ஸ் ஆஃப் காட் வரும். ஆக்சுவலி 7வது காண்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பிரகலாத் மகாராஜும், அதாவது ஹிரண்யகசிபுனுடைய வதம், அடுத்து வந்து நரசிம்ம அவதாரம் ஃபுல் வந்து 7வது காண்டத்தில் படிப்போம். ஓகே, அதன் பிறகு கோ பேக் டு காட் ஹெட், அதாவது திரும்பி செல்வது வீட்டுக்கு. நம்முடைய வீடு வந்து நித்தியமான வீடு இது கிடையாது இல்லையா. நம்ம செல்ல வேண்டிய இடம் வந்து வைகுண்டம், கோலோகம், அந்த இடம். ஓகே, ஸோ நம்ம அந்த இடத்துக்கு செல்றதுக்கான அந்த ஒரு செயல்படலை நம்ம ஈடுபடுறது. ஸோ அதற்கு செல்லணும்னா நாம மோட்சத்திற்கான மார்க்கத்தில் இருக்கணும் இல்லையா, லிபரேஷன். ஸோ அதன் பிறகு வந்து இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கிறது. ஸோ மோட்சம் அடையிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆශ්‍රயா. ஸோ அடுத்து வருது சம்மம்போனம் அல்லது ஆශ්‍රயான்னு சொல்லுவாங்க 10வது காண்டம். அந்த 10வது காண்டம் வந்து இறைவன் அவருடைய திருவடிகளில் வந்து நாம தஞ்சம் அடைவது, ஷெல்டர், டேக்கிங் ஷெல்டர் அப்படிங்கிறதுமே நம்ம இத்தனை விதமா பாகவதத்தை வாசிக்கிறோம் நம்ம. ஸோ இது நாள் வரைக்கும் நாம 5 காண்டங்கள் வரைக்கும் நாம படிச்சிருக்கோம். இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கிறது வந்து ஸோ இங்கே அவதரித்திருக்கக்கூடிய, அதாவது அநேக விதமான சூழ்நிலைகள்ல வந்து ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து எப்படி எடுத்துட்டு போறது. சாதாரணமா அஜாமிலனை போன்ற மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துல 90% இருக்காங்க. ஓகே, ஏன்னா நம்ம எவ்வாறு சம்பாத்தியம் பண்றோம் இல்லையா, எப்படி சம்பாதிக்கிறோம், அதை எந்த வழியில நம்ம செலவு பண்றோம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா. மேலும் நம்முடைய வாழ்க்கையை நாம எப்படி எடுத்துட்டு போகணும், அது ரொம்ப முக்கியம்.
ஸோ அதாவது எப்படி வேணாலும் வாழலாம்னு வாழ்ந்துடக்கூடாது. இப்படித்தான் வாழணுன்றது வந்து நமக்கு வழங்கப்பட்டிருக்கு இல்லையா? அதற்கு வந்து வேத சாஸ்திரங்கள் வழியா நமக்கு வந்து வழி நடத்தப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம பரிபாலிக்கணும். ஒரு காலகட்டத்துல அஜாமிலன் அவ்வாறு செய்து கொண்டிருந்த அவன் பார்வையால் இல்லையா, இந்த புலன்கள் எப்பவுமே சக்தி வாய்ந்தது இல்லையா? அந்த சக்தி வாய்ந்த புலன் நல்ல ஒரு மனிதனை கூட வந்து கீழான ஒரு நிலைக்கு தள்ளி விட்டுரும்ன்றது வந்து அஜாமிலனுடைய வாழ்க்கை வரலாறு தான் வந்து நம்ம வந்து உதாரணமா எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி அஜாமிலன் மாதிரி எத்தனையோ அஜாமிலன்கள் நம்ம வாழ்க்கையில வந்து அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அஜாமிலன் என்ன செய்யறான், ஆரம்ப கட்டத்துல பிரம்மச்சரிய காலகட்டத்துல அதையெல்லாம் அனுஷ்டானம் பண்ணி இருக்கும் பொழுது ஒரு தவறான ஒரு சூழ்நிலை அவன் கண்களால் பார்த்ததால் அந்த அந்த அதனால் அவன் மனசு வந்து அந்த விஷயத்துல வந்து ஊக்குவிக்கப்பட்டு அவனுடைய புலன்களை அவன் கட்டுப்படுத்த முடியாமல் போய் அந்த வேசியையே தன் வீட்டினுடைய அதாவது வேலைக்காரியாக அமர்த்தி இல்லையா, அந்த வேலைக்காரியை வந்து அவன் அந்த வேலைக்காரியோடு அவன் சுகிக்கணுன்றதுக்காக தன் தந்தையினுடைய ஆஸ்திகளை எல்லாம் அவளை மழிவிழுத்துறதுக்காக எல்லாத்தையுமே அவன் செலவழிச்சிடறான். தன்னுடைய அழகான மனைவியோடையும் அவன் இருப்பது கிடையாது. ஸோ இப்படி பாவம் நிறைந்த செயல்கள் அதெல்லாம் ஒரு காலகட்டம் வந்த போது அனைத்து செல்வங்களுமே அவன் பிறப்பால் வந்து பிராமணன் இல்லையா? ஸோ அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே அவன்கிட்ட இருந்தது சிறு பிராயத்துல. அதுதான் அவன் செய்த புண்ணியங்கள். ஆக்சுவலி நாம சாஸ்திர விதிகளை கரெக்டா பின்பற்றி நம்முடைய கடமையை ஆற்றினாலே அது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். நம்ம புண்ணியத்தை சேர்க்கணும்னு நம்ம சொல்லி நம்ம எதுவுமே செய்ய வேணாம். ஆட்டோமேட்டிக்கா நம்ம செய்திருக்கக்கூடிய காரியங்களுடைய எந்தெந்த கர்மங்களை செய்திருக்கிறோமோ அதனுடைய பலன்கள் அனைத்துமே வந்து இறைவனுடைய ஏட்டுல வந்து எழுதப்பட்டிருக்கு. ஓகே, நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா அதெல்லாம் கரெக்டா அக்கௌண்ட் பண்ணி வச்சிருக்கார். அதை தான் வந்து அந்த அக்கௌண்ட் தான் எங்க போகும் கடைசியில. ஸோ நாம எந்த இடத்துக்கு போகணுமோ டெஸ்டினேஷன், அந்த இடத்துக்கு அந்த அக்கௌண்ட் பேலன்ஸ் போய் சேரும். ஸோ நாம பக்தரற்ற நிலை இல்லையா, நாஸ்திக நிலை இல்லையா, பக்தி என்பது ஒன்று இருக்கு, அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. அதனால அதை நம்ம வெறுத்து ஒதுக்குனால செய்யக்கூடிய பாவ செயல்கள் இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு அதாவது யமராஜனுடைய கண்ட்ரோலுக்கு போய் சேரும். ஓகே, அதே பக்தர்களுக்கு வந்து பகவான் வந்து பார்த்துப்பார். ஸோ புண்ணியங்கள் பாவங்கள் ரெண்டுமே வந்து புண்ணியங்களுக்காக மேல் உலகங்களுக்கும் பாவத்திற்காக நாம் இதே உலகம் மற்றும் கீழ் உலகங்களுக்கும் நாம தள்ளப்படுவோம். ஸோ அப்படி அஜாமிலன் செய்த தவறுகள் என்னன்னா, அடுத்தவங்களுடைய சொத்துக்களை அபகரிக்கிறது, ஏமாற்றுவது இல்லையா, கொலை கொள்ளை இத்தனையுமே வந்து செய்து தன்னுடைய அதாவது அவனுடைய மனைவியா இருக்கக்கூடிய அவளுடைய குடும்ப பரிவாரங்கள் அவங்களுக்கு எல்லாமே அவன் வந்து அதாவது அவன் டேக் கேரிங் இல்லையா, அவனை எல்லாருமே அவர்கள் பாதுகாத்தான். அவன் வந்து உணவு வழங்கி ஷெல்டர் கொடுத்து எல்லாமே செய்தான். ஸோ அவனுக்கு 10 பிள்ளைகள். அந்த கடைசி பிள்ளையினுடைய பெயர் தான் நாராயணான்னு வச்சிருக்கு. ஸோ அந்த நாராயண என்ற நாமத்தை கூட அவன் அந்த பையனுக்கு சூட்டணும்னா கூட அதுவுமே இறைவனுடைய கிருபை இருந்தால் தான் சூட்ட முடியும். ஓகே, பகவானுடைய புனித நாமங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம வைக்கிறதால ஒவ்வொரு தனமுமே நம்ம பிள்ளைய வந்து நம்ம அழைக்கும் பொழுது இறைவனுடைய நாமத்தை அழைக்கிறோம் இல்லையா? ஆனா அங்கே அந்த நாமத்தை அழைக்கும் பொழுது இறைவனை எண்ணி நாம் அழைக்கிறது கிடையாது, நம்ம பிள்ளையை எண்ணிதான் அழைக்கிறோம். அங்கே அன்பு என்பது இருக்கும் இல்லையா, நம்ம பிள்ளை மீது எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நம்ம வந்து அந்த பிள்ளையை வந்து அழைப்போம். இந்த பாவத்தை தான் நம்ம பகவானுடைய புனித நாமங்கள் சொல்லும் பொழுதுமே நமக்கு இருக்கணும். ஸோ நம்ம ஏதோ ஒரு பலன் கருதும் செயல்களுக்காக நம்ம வந்து நாம ஜபங்களை செய்யறது, இல்ல ஒரு பாவத்தை செய்து பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதற்காக செய்யறது, இல்ல வந்து நம்ம அதாவது நம்ம எந்த பாவம் செய்தாலும் எந்த தவறு செய்தாலும் நமக்கு வந்து இந்த நாம ஜபத்தை சொன்னா நம்ம அதுல இருந்து அந்த பாவத்துல இருந்து வெளியே வந்துருவோன்றதுக்காக நம்ம வந்து நாம ஜபம் செய்யறது, இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. டெய்லி காலையில நம்ம மங்களாரத்தில இல்லையா 10 அபராதங்களை பத்தி படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த 10 அபராதங்கள் வந்து அதுல இந்த 3மே வந்து பார்க்குறோம். நம்மளுடைய பலன்களுக்காக கர்மகாண்டா மோட்ல. மேலும் இதை எத்தனையோ முறை வந்து இதை பற்றியான விளக்க உரையெல்லாம் கேட்ட பிறகு கூட மீண்டும் நாம என்ன பண்றோம், இந்த நாம ஜபங்களை சொன்னா நமக்கு அந்த பலன் வரும்னு நினைச்சிட்டு நம்ம செய்யறோம் இல்லையா? அதெல்லாம் மிக தவறு. ஓகே, பலனை நோக்கி நாம ஜபங்கள் செய்யக்கூடாது. ஆத்மாத்மான விசுவாசத்தை கொண்டு இறைவனிடத்துல நாம சரணாகதி அடைந்து அந்த நாம ஜபங்களை சொல்லணும். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் கூட நம்ம ஆழ் மனசுல இருந்து வரணும். ஓகே,
ஸோ எப்படி மேலோட்டமா நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அப்படின்னு நம்ம மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கெங்கேயோ லண்டன் அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கும். ஆனா இந்த வாய் உதடு மட்டும் என்ன இருக்கும், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வந்து பாடின்னு இருக்கும். அதுவே நம்ம சரியா பாடுறோமான்றதே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கும். ஸோ எவ்வளவு நம்ம பர்ஃபெக்டா நம்ம ட்ரை பண்ணாலுமே எங்கேயோ ஒரு இடத்துல நாம சிறிய தவறு நாம உச்சாரணத்துல நாம கண்டிப்பா செய்யறோம் இல்லையா? ஸோ ஆரம்பத்துல அது நாம அபராதம், அதை நாம பக்குவப்படுத்தும் போது நாம பாஷை இல்லையா? நிறைய பேர் நாம் எல்லாரும் நாம பாஷை லெவல்ல வந்திருக்கோம் இல்லையா? நிறைய பேர் வந்து நாம அபராதத்திலயும் இருக்கோம் இல்லையா? ஆனா நாம ருச்சிக்கு நாம் இன்னும் போகல. அப்படின்னா அந்த மந்திரத்தை நினைச்சாலேயே நமக்கு வந்து அந்த பேர் ஆனந்தம் வரணும். அந்த மந்திரத்தை நினைச்சாலே நாம நம்மளையே நம்முடைய சுய அதாவது நினைவை கூட இழக்கக்கூடிய அந்த குவாலிட்டிக்கு போகணும். அப்படி ஒரு பாவத்தை நாம எடுத்துட்டு வர்றதுதான் நாம ருச்சி. ஓகே, சைத்தன்ய மகாபிரபு அப்படிதான். பகவான் அதாவது அவருடைய நாமங்கள் மீது அவர் வந்து பக்தி கொள்ளும் பொழுது அடிக்கடி அவர் என்ன ஆயிடுவார், மூர்ச்சை ஆயிடுவார் இல்லையா? எஸ்பெஷலி இந்த ரத யாத்திரை மேலும் சங்கீர்த்தனம் இதிலெல்லாம் அவர் வந்து கலந்துக்கும் பொழுது அந்த நாமங்களுக்காக அவர் வந்து தன்னையே எழுந்து நடனமாடி அவர் எப்ப வேணாலும் விழுந்துருவாரு. நித்யானந்த பிரபு எப்பவுமே கூடவே இருப்பார் இல்லையா? ஸோ அது மாதிரி நாம ருச்சி லெவல் ஹையஸ்ட், அதை நாம அச்சீவ் பண்றதுக்கு நாம முயற்சி பண்ணணும். நாம எந்த இடத்துல இருக்கோன்றத வந்து ஐடென்டிஃபை பண்றதை விட நாம் என்ன செய்யணும்ன்றத வந்து செய்தோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அந்த வந்து ஒரு முன்னேற்ற பாதையில வந்து எடுத்துட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இங்கே புனித நாமங்களை ஜபிப்பதினால் எப்படிப்பட்ட பாவத்தை செய்திருந்தாலும் நமக்கு விடுதலை உண்டு என்பதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக நான் அதாவது இந்த பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு நான் வந்து அந்த நாமஜபத்தை சொல்றேன்னு சொன்னா அது தவறு இல்லையா? அறியாமல் செய்த பாவம் முன்ஜென்ம பாவம் இல்லையா? இப்ப பிரம்ம அத்தி தோஷம் எத்தனையோ பேர் இருக்கும் இல்லையா? பிரம்ம அத்தி தோஷம் என்பது அவனுடைய ஜாதகத்துல பார்க்கும்போது சொல்லிடுவாங்க. அந்த பிரம்ம அத்தி தோஷம் இருந்தா போன ஜென்மத்துல நாம அதாவது எந்த ஜென்மத்துல பண்ணோம் தெரியாது, ஒரு பிராமணருக்கு நாம தீங்கு இழைத்திருக்கோம், இல்ல பிராமணரை வந்து கொன்று இருக்கோம். அப்படி இருந்தாதான் நமக்கு அந்த பிரம்ம அத்தி தோஷம் வரும். இந்த ஜென்மத்துல நாம எதுவும் செய்யல, ஆனா முந்தைய ஜென்மத்தினுடைய இது அக்யூமுலேஷன் இல்லையா? அந்த கூட்டத்துல இருக்கிறது எல்லாமே இப்ப பிராரப்த நிலைக்கு வந்துதான் நாம இந்த இடத்துல பிறந்திருக்கோம். அதனால விளையக்கூடிய விளைவுகள் வந்து நமக்கு வந்து நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியாம இருக்கும் இல்லையா? அது இந்த சூழ்நிலை. அதனால ஒவ்வொருத்தருமே எச்சூழ்நிலையாயினும் நாம ஜபங்களை கேவலம் அதாவது வெறுமனே நாம ஜபங்களை மட்டும் ஜபிக்கணும். எந்த ஒரு மனசுல வந்து ஒரு நோக்கத்திற்காகவோ ஒரு பலனுக்காகவோ ஒரு பிராய்ச்சித்திற்காகவோ நாம வந்து நாம ஜபங்கள் சொல்லக்கூடாது. ஓகே, அது நாம அபராதமாகிவிடும். அது அபராதங்களை நம்மளால வெல்ல முடியாது. அதற்கு நாம் அனுபவித்துதான். பாவத்தை கூட பகவான் நீக்கிடுவார், அபராதத்தை வந்து பகவான் நீக்கவே மாட்டார். அதனால நாம ஜபங்களை அபராதம் செய்யக்கூடாது. ஓகே, அபராதமின்றி நாம ஜபங்களை சொல்லணும். ஏன்னா இந்த மனசை நம்மளால கட்டுப்படுத்த முடியலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நாம ஜபம் சொல்லிகிட்டே இருப்போம், நம்ம ஆலோசனைகள் எல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம். ஓகே, அது தவறு. அதாவது கவனக்குறை இன்அட்டென்டிவ் சாண்டிங் இல்லையா? கவனக்குறைவாக லாஸ்ட் இது வந்து பாத்தீங்கன்னா இன்அட்டென்டிவ் சாண்டிங், கவனக்குறைவோடு நாம வந்து நாம ஜபங்களை சொல்றோம். அது ஆஸ் குட் அஸ் நம்ம நாம ஜபங்களே சொல்லாததுக்கு சமமாயிடும். ஓகே, ஸோ அதனால வந்து இன்அட்டென்டிவ் சாண்டிங்ல இருந்து தான் நம்ம நிறைய பேருக்கு அதுதான் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? வேற எல்லாம் கூட நம்ம அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்க மாட்டோம், பலன் கருதியோ எதை பத்தியும் இல்லைனாலும் ஜஸ்ட் நாம ஜபங்கள் 16 மாலை நல்லபடியா சொல்லி முடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க வந்து இந்த நாம ஜபங்களை வந்து நம்பி அதாவது தன்னுடைய செயல்களை வந்து அவர்கள் வந்து விளைவுகளை எதிர்பார்க்க கூடாது. ரெண்டாவது வந்து மனசை எங்கெங்கயோ அலைவாய விட்டுட்டு நம்ம இங்க வந்து நாம ஜபங்களை செய்யக்கூடாது. அது இந்த நாம ஜபம் வந்து நாம ஜபம் செய்ததற்கான நமக்கு என்ன பகவான் கொடுக்கணுமோ அந்த பலம் வந்து 0 சூன்யமாயிடும். ஓகே, ஸோ மேலும் அது அபராதம் கூட. ஓகே, இட் இஸ் ஆல்சோ என் அபராதா. ஸோ வி ஆர் டிஸ்ரெஸ்பெக்டிங். ஆக்சுவலி அபராதம் எப்போ வரும்னாக்கா இறைவனுடைய நாமங்களை நாம வந்து மரியாதை கொடுக்கலன்னு அர்த்தம். மரியாதை எப்படி வழங்குறது? நம்ம மனசை வந்து அந்த நாம ஜபத்தின் மீது லயிக்கணும், செவியை வந்து அந்த நாம ஜபத்தை கேட்கும்படி செய்யணும். இந்த நாவல வந்து நாம அந்த உச்சாடனத்தை வந்து ஸ்பஷ்டமா கிளியரா சொல்லணும். ஓகே, ஸோ இந்த கேட்கறதும் சொல்லுவதும் பர்ஃபெக்ட் ஆனா மனசை வந்து அந்த நாம ஜபங்கள் மீது நாம் லயித்தால் இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்கலி கவனத்தோடு நாம செய்யக்கூடிய நாம ஜபங்கள் வந்து இருக்கும்.
ஸோ அப்படி அதுதான் வந்து நாம ருச்சிக்கு போகக்கூடிய நிலை, ஆரம்ப கட்ட நிலை. ஓகே. ஸோ இங்க பாருங்க எத்தனை சொல்லியிருக்காங்க. ஒரு நண்பன் நல் உறவினனுக்கு துரோகம் செய்பவன் இல்லையா. அடுத்து வந்து விலையுள்ள உயர்ந்த பொருட்களை திருடுபவன், திருடவனுக்கு கூட குடிகாரன் இல்லையா. அதாவது இதெல்லாமே சமுதாயத்துல மிக இழிவான செயலில் ஈடுபட்டிருப்பவர்களுடைய லிஸ்ட் இல்லையா. பிராமணனை கொன்றவன் ஆக்சுவலி இல்லையா. பெண்களை, அரசரை, தன் தந்தையை கொல்பவன், இப்படி எல்லாம் கூட இருக்கு போல இருக்கு. ஓகே. பசுக்களை கொன்றவனுக்கு இல்லையா பலி ஏதாவது செய்யறாங்க. அடுத்து வந்து பாவ ஆத்மாக்களுக்கு மிகச்சிறந்த பிராயச்சித்த முறை இதுதான். ஆனா இந்த பிராயச்சித்த முறை இருக்குன்னு நினைச்சுட்டு நாம் என்ன பண்ணக்கூடாது, தவறுகளை ஒரு முறை நாம செய்தால் அந்த தவறை நாம மீண்டும் திருப்பி செய்யவே கூடாது. ஓகே. அதுதான் உண்மையான பிராயச்சித்தத்துக்கு வழி கொடுக்கும். இல்லைன்னா நாம வந்து போலியா என்ன பண்ணிட்டு இருக்கோம், அபராதத்துலதான். ஸோ இது பகவானுடைய புனித நாமங்கள் சொன்னா இதெல்லாம் கவுண்டர் ஆக்ஷன் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யக்கூடாது. ஓகே. பகவான் ஆனா இன்டைரக்டா அதுதான் நடக்கும். ஆனா நாம அதை வேண்டி பெறக்கூடாது. அப்ப நம்ம முழு அஜ்ஞானத்துல இருக்கோம்னு அர்த்தம். ஓகே. பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தை ஜெபிப்பதாலேயே இத்தகைய பாவிகளின் ஒரு பரமபுருஷரின் கவனத்தை கவர்ந்து விடுகின்றனர் இல்லையா. ஆகவே இவன் எனது புனித நாமத்தை ஜெபித்திருக்கிறான் என்பதால் இவனுக்கு பாதுகாப்பு அளிப்பது என் கடமையாகும் என்று பகவான் கருதுகிறார். ஸோ இதெல்லாம் யார் பேசுறது, இப்போ விஷ்ணு தூதர்கள் வந்து பேசுறாங்க. ஏன்னா அஜாமிலனுடைய ஹிஸ்டரியை வந்து பார்க்கும்பொழுது அவன் வந்து தூய பக்தி தொண்டு எதுவும் பண்ணல இல்லையா. ஆனா சிறு பிராயத்துல அவன் செய்த தொண்டு இல்லையா, சொல்பம் அபியஷ்ய தர்மஷ்ய பிராயத்தே மகதோ பயாத் இல்லையா. நம்மள பெரிய ஆபத்துல இருந்து ரட்சிக்கக்கூடியது வந்து நாம் இன்றைக்கு ஆற்றக்கூடிய சிறிய ஒரு செயல்தான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இந்த புனித நாமத்தை நாம வாசிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வாசிக்கணும்ன்ற தெரிஞ்சுக்கணும். இனிமே நாம் என்ன பண்ணணும், பக்குவப்படுத்தணும். பாவிகள் பகவான் அரியின் புனித நாமத்தை ஒரே ஒரு தடவை கூட நம்ம நாமத்தை பாவிகளே உச்சரித்தாலும் எவ்வளவு பரிசுத்தம் அடைகிறார்களோ அவ்வளவு பரிசுத்தத்தை வேத சம்ஸ்காரங்களை பின்பற்றுவதாலோ பிராயச்சித்தம் செய்வதாலோ அடையப்படுவது கிடையாது. அப்படின்னா இறைவனுடைய புனித நாமம் தான் அனைத்தை விட வந்து மிக உயர்வானது. ஓகே. இறைவனுடைய செயல்களை காட்டிலும் லீலைகளை காட்டிலும் இல்லையா புனித நாமத்தை நாம உச்சாடனம் பண்ணணும். ஓகே. அதனால் வரக்கூடிய விளைவுகள் வந்து நம்மள நல்ல ஒரு மார்க்கத்துல எடுத்து செல்லும். சம்சார பிராயச்சித்தம் ஒருவனை பாவலிலிருந்து விடுவிக்கும் என்றாலும் இது பக்தி தொண்டை எழுப்புவது கிடையாது. பிராயச்சித்தம் என்ற தோரணையில நம்ம செய்தோம்னா அதுல நமக்கு ஈடுபாடே இருக்காது இல்லையா. ஸோ அப்போ நம்ம பக்தியை வந்து ஈடுபாடு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி உள்ள இருக்கக்கூடிய அந்த உணர்வு இல்லையா, தான் யார் என்பதை அந்த உணர்வை வந்து உணர்வதற்கு வந்து நம்மளால முடியாது. அதனாலதான் பக்தி தொண்டு வந்து ஆக்டிவா இருக்காதுன்னு அர்த்தம். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், எஸ் நானும் பண்ணேன், நானும் புஷ்பத்தை சாத்தினேன், நானும் வந்து நைவேத்தியம் பண்ணேன் இல்லையே இப்படிலாம் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், செயற்கை முறையில செய்வோம். ஸோ இயற்கையிலேயே அந்த உந்துதல் வந்து நமக்கு வரணும். மேலும் ஆனால் பகவானின் நாமங்களை ஜபிப்பதானது பாவ விளைவுகளை போக்கி பக்தி தொண்டை எழுப்புவதுடன் பகவானின் புகழ் குணங்கள் இல்லையா விசேஷ பண்புகள் லீலைகள் மற்றும் உபகரணங்களையும் ஒருவனுக்கு ஞாபகப்படுத்தும். ஸோ இதெல்லாம் அதாவது எப்பவுமே இறைவனுடைய நினைவுகளை ஞாபகங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து மனசுல அலை பாய்ஞ்சுட்டே இருக்கும், அவரை பற்றியான புகழாரங்கள். ஓகே. ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் வந்து சொல்றார், என்ன சொல்றார், பகவானின் புனித நாம ஜபத்திற்கு விசேஷ முக்கியத்துவம் உண்டு, ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. கொடிய பாவம், அதைவிட கொடிய பாவம், இன்னும் அதைவிட கொடிய பாவம் ஆகியவற்றுக்குரிய வேத பிராயச்சித்த முறைகளிலிருந்து அது முற்றிலும் வேறுபட்டதாகும் இல்லையா. நம்ம வேத சாஸ்திரங்கள்ல இந்த தவறு இழைத்தால் இந்த தண்டனை அப்படிங்கறது வந்து அதற்கான பிராயச்சித்தம் இது அப்படின்னு ஒரு மேல சொன்ன இது வந்து அந்த டிரான்ஸ்லேஷன்ல வந்து பொதுவான பலன். ஆனா இங்க வந்து குறிப்பிட்ட சில விஷயங்களை வந்து நம்ம ஆச்சாரியார் அவங்க வந்து இந்த இடத்துல நமக்கு வழி நடத்துறாங்க. ஸோ இப்படி அதாவது கொடிய பாவம், அதாவது இருக்கக்கூடிய பாவங்களே மிக மிக கொடிய பாவத்தை செய்திருந்தாலும் இல்லையா ஆகியவற்றுக்கு வேத பிராயச்சித்த முறைகளிலிருந்து அது முற்றிலும் வேறுபட்டதாகும். இது 20 வகையான சமய நூல்களிலும் உள்ளன என்று சொல்லப்பட்டது இல்லையா. நம்ம இப்போ கருட புராணம் இல்லையா, இந்த புராணம், அந்த உபனிஷம் இதெல்லாமே வந்து பார்க்கிறோம். சேத்தேஸ்வரம் உபனிஷத், முண்டக உபனிஷத், இப்படி நிறைய இடங்கள்ல நம்ம ரெஃபரன்சஸ் பார்க்கிறோம் இல்லையா. சாணக்கியனுடைய நியாய சாஸ்திரம் இதெல்லாமே
இவை தர்ம சாஸ்திரங்கள் என்று அழைக்கப்படுகிறன. 20 வகையான சமய நூல்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அது பேர் வந்து தர்ம சாஸ்திரங்கள் என்று சொல்லப்படும். இது மனு சம்ஹிதை, பராசர சம்ஹிதை முதலனே ஆகும். ஸோ இந்த தர்ம சாஸ்திரங்கள் இதன் அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கு. ஓகே. ஆனால் இந்த தர்ம சாஸ்திரங்களின் நியமங்களை பின்பற்றுவதால் மிகவும் கொடிய பாவங்களின் விளைவுகளிலிருந்து கூட ஒருவனால் விடுபட முடியும் என்பதாலும் இல்லையா என்றாலும் பகவானுக்கு பக்தி தொண்டாற்றும் உன்னத நிலை அது. இது ஒரு பாவியை உயர்த்தாது என்று இங்கு வலியுறுத்தப்படுகின்றன. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம வேத சாஸ்திரங்கள்ல வந்து இந்த பாவத்துக்கு செய்ததுக்கு இதுதான் பிராயச்சித்தம் அப்படின்னு நம்முடைய உணர்தலை எடுத்துட்டு போய் நாம் அந்த பிராயச்சித்தத்தை செய்தோம் என்றால் உண்மையான பிராயச்சித்தம் வந்து நிகழாது என்று சொல்லப்பட்டது. அப்படின்னா நமக்கு ஏற்படக்கூடிய தடை கற்கள் எல்லாமே அப்படியே கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஸோ அதனால உண்மையான அதாவது பிராயச்சித்தம் என்பது இறை உணர்வு கொண்டு நம்ம அந்த பக்தியை வந்து பெருக்கிக்கணும். ஓகே. இல்லைன்னா வெறுமனே நம்ம செயற்கை முறையில செய்தோம்னா அதனுடைய பாதிப்பு விளைவுகள் வந்து நமக்கு அனுகூலமான நிலையில கண்டிப்பாக வராது. ஸோ இதை நம்ம மைண்ட்ல கிரவுண்ட் ரூலா வச்சுக்கணும். 10th offense. ஓகே. இதற்கு மாறாக பகவானின் புனித நாமத்தை ஒரே ஜபித்தாலும் ஒன்லி. ஸோ எப்படி நம்ம கிருஷ்ணரை அடைய முடியும்? ஹையஸ்டா நாம் என்ன அடையணும் வாழ்க்கையில? மிக உயர்வான அடைய வேண்டிய ஒரு இது எது? திருநாட்டிற்கு போது மோட்சம் மாதாஜி. பகவானின் திருநாட்டிற்கு செல்வதுதான் மாதாஜி. ஓகே. பேக் டு காட் சைட். கிருஷ்ணரை அடைவது தானே மாதாஜி? பகவானின் திருநாட்டிற்கு செல்வது. அதுதான் சொன்னேன். கிருஷ்ண பிரேமையை அடையிறது. நீங்க 10 offenses படிக்கிறீங்க இல்லையா? அதுல கடைசியில பாத்தீங்கன்னாக்கா in order to quickly achieve the desired success in கிருஷ்ண பிரேமா இல்லையா? அதுதானே சொல்றோம் நம்ம. சோ நாம் அடைய வேண்டியது கிருஷ்ண பிரேமையை. ஓகே. அதாவது அந்த கிருஷ்ண பிரேமையை அடையும் போது எந்த ஸ்தலத்துல இருந்தாலும் நமக்கு ப்ராப்ளம் இல்லை. பக்தன் வந்து மோட்சத்தை கேட்க மாட்டான் இல்லையா? ஞானியோ யோகியோ தான் மோட்சத்தை பத்தி யோசிப்பான். பக்தன் எங்க இருந்தாலும் நதனம் ந ஜனம் ந சுந்தரிம் இல்லையா? பிளஸ் அதாவது எங்க மீண்டும் ஜென்ம ஜென்மன் ஈஸ்வரே அப்படின்னு பாடிட்டாரு ஆல்ரெடி நம்ம சைதன்ய மகாபிரபு இல்லையா? மீண்டும் இந்த இடத்துல திரும்பி வந்தாலும் பக்தன் வந்து பெரிதாக வந்து எதையுமே எண்ண மாட்டான். ஏன்னா அவன் வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்று, இறைவனுடைய பிரேமை மட்டும்தான். ஓகே. ஸோ அப்போ நாம் என்ன பண்ணணும்? கேவல பக்தி. அதாவது நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நாம் அந்த பக்தியை வந்து செயல்படுத்தணும். ஸோ அதுதான் மிக உயர்ந்த நிலை என்பதை நாம தெரிஞ்சு, கிருஷ்ண பிரேமையை அடைவதுதான், அந்த பிரேம பக்தியை அடைவதுதான் உயர்ந்த நிலை. ஸோ பகவான் சாமானியமா அந்த பிரேம பக்தியை கொடுக்க மாட்டார். ஸோ நீங்க யாரெல்லாம் என்ன சொன்னீங்களே, என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். ஓகே. பக்தி ஒன்றுதான் நமக்கு பிராயச்சித்தம். உண்மையான பிராயச்சித்தம் பக்தி ஒன்றுதான் கொடுக்கும். அதனால நாம முடிந்த அளவுக்கு நாம பக்தி செயல்ல நம்மள வந்து ஈடுபடுத்திக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே. பரமபுருஷருக்கு உன்னத அன்பு தொண்டு புரியும் நிலைக்கு ஒருவன் உயர்த்தவும் செய்கிறது. அத்தகைய பரமபுருஷர் அவரது புகழுக்குரிய செயல்களுக்கு பிரசித்தி பெற்றவர் என்பதால் அவர் உத்தம ஸ்லோக என்று விவரிக்கப்படும். பகவானுக்கு இன்னொரு நாமம். இதே பகவானுக்கு நிறைய நாமங்கள், அளவிட முடியாத நாமங்கள். இந்த பாகவதத்திலே நான் ஐ திங்க் 2 நாள் முன்னாடி கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? 2nd cantoல வருது, 7வது அத்தியாயத்துல 15, 16. அதுல கஜேந்திர மோட்சத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் நினைக்கிறேன். போப்பட்ல வந்து டிஸ்கஸ் பண்ணும்பொழுது ஸோ நம்ம பகவானுடைய புகழ் ஆரங்கள் இந்த ஸ்லோகத்துல என்னெல்லாம் பேர் சொல்றாங்க இல்லையா? அகில லோகநாதா இல்லையா? அவர் தான் வந்து அது ஆதி புருஷா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணமங்களா இல்லையா? உங்களுக்கு இது கூட சொன்னேன் நான் இல்லையா? ஸ்ரவணமங்களா. அடுத்து இன்னொன்னு ஸ்ரவான்னு சொல்லியிருந்தேன் நான். ஐ திங்க் 4 எக்ஸாம்பிள் அந்த இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ ஸ்ரவணமங்களா அப்படின்னா யாரை பற்றி நாம பேசினால், யாரை பற்றிய வார்த்தைகள் நாம கேட்டால் இல்லையா, யாருடைய புகழாரங்களை நாம் கேட்டால் அது நமக்கு மங்களத்தை உண்டு பண்ணி தருமோ அது யாருன்னா நம்ம கிருஷ்ண கதை தான் இல்லையா? நம்ம கிருஷ்ண கதைகளை நாம வந்து வாசிக்க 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 நாம தூய்மையாகணும்.
நம்மளால அந்த பிரேம பக்தியை வந்து இறைவனுக்கு சமர்ப்பிக்க முடியும். ஸோ இந்த தர்ம அர்த்த காம இந்த மூணுத்தையுமே அப்படி ஒரு பக்கம் வச்சுட்டு இல்லையா, மோட்சம் கூட இந்த மூணை கடந்தாதான் மோட்சம் கிடைக்கும். இந்த சதுர் புருஷார்த்தங்களுக்கு நாம முக்கியத்துவத்தை வந்து குறைத்து உண்மையிலேயே நாம எதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கணுமோ அந்த செயலுக்கு நாம மேன்மையா எடுத்துட்டு போகணும். அப்போ நாம அடையக்கூடிய அதாவது வெற்றி என்பது நித்தியமான வெற்றி. மற்றது எல்லாமே தற்காலிகம் தான் இந்த இடத்துல இல்லையா. இன்னைக்கு நான் ஏதோ ஒண்ணு எக்ஸாம் எழுதி நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது இன்னைக்கு வரைக்கும் தான். கடைசி வரைக்கும் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருப்பேன்னா என்ன, அடுத்த மாசம் இன்னொரு டெஸ்ட் வைப்பாங்க, அதுல நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்ததான் நான் ரீடைன் ஆவேன், இல்லைன்னா கிடையாது. ஆனா பக்தி அப்படி கிடையாது. பக்தியில ஓரளவுக்கு நம்ம வந்து முன்னேறிட்டோம்னா அந்த முன்னேற்றம் வந்து நமக்கு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஸோ அதனால நம்ம நாம ஜபங்கள் ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் இல்லையா, கலோ நாஸ்தியோ கல நாஸ்தியம் இல்லையா. அந்த மாதிரி இந்த கலியுகத்துல வந்து நாம வந்து வேற எதுவுமே கிடையாது நமக்கு ஹரி நாமத்தை தவிர. அது ஒண்ணுதான் நாம எப்படி வாசிக்கணும்னாக்க, அதாவது குற்றமின்றி வாசிக்கணும். ஓகே, குற்றமின்றி நாம ஜபங்களை சொல்லணும். அதுதான் பகவான். அது அப்பதான் நம்ம வந்து நாம ருச்சிக்கு போகிறதுக்கான அந்த மார்க்கம் கிடைக்கும். இல்லைன்னா நம்ம இந்த அஜ்ஞானமான உலகத்துல அஜ்ஞானவாதியாகவே இருந்து மீண்டும் ஒரு அஜ்ஞான நிலையோட இல்லையா வேறு ஒரு உடலை வந்து ஏற்று நாம இந்த இடத்துக்கு வரணும். அதனால புனித நாமங்களை எப்படிலாம் வாசிக்கணும்ன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ண பிரேமையை எப்படி வளர்த்துக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அத்தகைய பரமபுருஷர் அவரது புகழுக்குரிய செயல்களுக்கு பிரசித்தி பெற்றவர் என்பதால் அவர் உத்தம ஸ்லோக, இதுவும் ஒண்ணுதான். பகவானுக்கு இன்னொரு நாமம் வந்து உத்தம ஸ்லோகம். ஆக்சுவலி அதாவது இருக்கக்கூடிய ஸ்லோகத்திலேயே உத்தமமான ஸ்லோகம் எதுன்னா அது பகவானை புகழாரம் பாடக்கூடியதுதான். ஓகே, அதை காட்டிலும் இந்த பிரபஞ்சத்துல உயர்வான ஸ்லோகங்கள் எதுவுமே கிடையாது. ஓகே, மேலும் இவ்வாறாக பகவானின் ரூபம் இல்லையா, விசேஷ பண்புகள், லீலைகள் ஆகியவற்றை நினைவு கூறுவதன் மூலமாக அவருக்கு ஒருவன் சேவை ஆற்றுகின்றான். ஸோ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் பின்வருமாறு சொல்றார் இல்லையா, பகவான் சர்வசக்தி படைத்தவர் இல்லையா, இஸ் ஆம்னி பொட்டன்ட் இல்லையா. அவர் புனித நாமத்தை அவரது புனித நாமத்தை ஜபிப்பதாலே இவையெல்லாம் சாத்தியமாகி விடுகின்றன. அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, அனுசூயா மாதாஜி அன்மியூட் பண்ணாதீங்க. ஸோ அதாவது ஆன்மீகமா இருக்கக்கூடிய இந்த துறையில வந்து நாம வந்து குறைகளை விடுத்து நிறைகளை மட்டும் நோக்கத்துக்காக நம்ம பழகிக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் சேலஞ்ச். ஆக்சுவலி நம்ம எல்லாருமே பிரஜல்பா பேசி பேசி நமக்கு பழக்கம் தான் இல்லையா, அவதூறுகள் பேசி பேசி நம்ம பழக்கப்பட்டவங்க. இப்ப 2 பேர் சேர்ந்தாங்கன்னாக்கா அவ்வளவு கதை இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்ம அதாவது பக்தி தொண்டுக்கு வந்து அனுகூலமற்ற செயல்கள்ல நாம ஈடுபடுறோம் இல்லையா. எதெல்லாம் அன்பேவரபிள் சொல்லுங்க, அசத் சங்கம் இல்லையா, அடுத்து வந்து பிரஜல்பா, அதி ஆகாரா இல்லையா, நியம அதிகமாக செலவு செய்தல், அதிகமாக பொருள் ஈட்டல், அப்புறம் தேவைக்கு அதிகமாக எதை சேர்த்தாலும் நம்முடைய சுயநல புலன்களை திருப்திக்காக அது அனைத்துமே வந்து நன்மை கிடையாது. ஓகே, அதனால அந்த இது வந்து நமக்கு வந்து மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் வரதுக்கான வாய்ப்பை மட்டும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஸோ பகவானின் புனித நாமத்தை ஜெபித்தால் சுலபமாக அடைந்து விடும். என்ன அடைந்து விடும் நமக்கு ஆக்சுவலி வேத கிரியைகளினால் அதாவது அடைய முடியாததை வந்து பகவானோட புனித நாமங்களை செய்வதால், அதாவது மிஸ்டிக் யோகம் இல்லையா, அதெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு வந்து சேர்ந்துடும் நமக்கு. ஸோ நம்ம பக்தர்கள் யாருமே இந்த சக்ர யோகத்துல போகவே மாட்டாங்க. தேனோ சுப்ரீம் லார்ட் இஸ் தேர். அந்த நம்பிக்கை இல்லாதவங்க தான் இந்த கர்மத்திலையுமே வந்து நிஷ்காம கர்மம், ஞானத்துல வந்து அண்டர்ஸ்டாண்டிங், இது மாதிரி எல்லாம் நம்ம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். மேலும் பகவானின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு பக்தி பரவசத்தில் மெய்மறிந்து ஆடுவது மிகவும் சுலபமானதும் பக்தி ஊட்டுவதுமான ஒரு முறையாகும். 100% இல்லையா. காலையில நம்ம மங்களாரத்தி பார்க்கும் பொழுது அங்க டெம்பிள்ல இருக்கக்கூடிய டிவோட்டிஸ் எல்லாருமே வந்து ஆடல் இல்லையா. ஸோ பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் பகவான் முன்னாடி இல்லையா
ஸோ அவருக்கு திருப்தி செய்யக்கூடிய செயல்ல தான் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அப்போ பக்தி வந்து நமக்கு வந்து கண்டிப்பா அந்த சில பேருக்கு கண்ணிலேயும் தண்ணி வரலாம் இல்லையா? அதெல்லாமே அவங்களுடைய ரியலைசேஷன்ஸ் இது எல்லாமே. ஓகே, பகவானின் புனித நாமத்தை பாடிக்கொண்டு பக்தி பரசில் மெய்மறந்து ஆடுவது மிகவும் சுலபமானது. எஸ், அப்ப நம்ம கையிலே கிடையாது கண்ட்ரோல். ஓகே, ஸோ ஆன்மீக வாழ்வின் எல்லா நன்மைகளையும் ஒரு நாள் பெற முடியும். எனவே தான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றார்? பரம் விஜயத்தே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஸோ இது ஒரே வார்த்தையில எல்லாமே அடங்கி படுத்து இல்லையா? ஸ்ரீ கிருஷ்ணர் சங்கீர்த்தனத்தின் புகழ் ஓங்குக அப்படின்னா நம்ம வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு உரித்தாகுக. அதாவது அனைத்து இதுவுமே வந்து இறைவனுக்கு, அடுத்து வரவங்களுக்கு அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது? நான் இதை செய்கின்றேன் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் நாம வளர்த்துக்கவே கூடாது. அது மிக தவறானது. அப்ப நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கை வந்து கீழ் நோக்கி சென்றுவிடும். ஓகே, நாம் ஆரம்பித்துள்ள சங்கீர்த்தன இயக்கம் தான் எல்லா பாவ விளைவுகளும் தூய்மை அடைவதாகும். 100%. உடனடியாக ஆன்மீக படிவத்திற்கு உயர்த்துவதற்கும் மிகச்சிறந்த மார்க்கமாகும். ஸோ ஒன்று வந்து நம்ம இந்த அபராதங்கள் செய்யக்கூடாது. ருச்சியை வளர்த்து கொண்டு உணர்ந்தறிந்து நம்ம செயல்படணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, எதெல்லாம் செய்தா ப்ராப்ளம் அப்படிங்கிறதுலையுமே நம்ம முன்னாடி அத்தியாயத்திலுமே நரக உலகங்களை பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, சாண்டோக்கிய உபனிஷத்துல மாதாஜி அந்த பையனுக்கு உபதேசம் செய்து பிரகாசவான் பகவான் ஒளிவடிவம், அனந்தவான் பகவான் எல்லையற்றவர், ஜோதிஷ்வான் பகவான் பேரொளி உடையவர், ஆயதனவான் பகவான் அனைத்திலும் இருப்பவர் அப்படின்னு சாண்டோக்கிய உபனிஷத்துல சொல்லியிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கரெக்ட். நிறைய உபநிஷத்துகள் ரெஃபரன்ஸ், இப்ப பத்ம புராணம், கருட புராணம் அதெல்லாம் கூட ரெஃபரன்ஸ் வச்சு இங்க நம்ம படிச்சோம் இல்லையா? ஐ திங்க் சுன்வதாம் இதுல தானே வருது. இந்த மாதாஜி படிச்சாங்க. நான் கரெக்டா தான் எடுத்துட்டு இருக்கேனா? அந்த மாதாஜி படிச்சது எங்க போச்சு? நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கவே இல்லை. நீங்க யாருமே எனக்கு சொல்லவே இல்லையே. நான் பாட்டுக்கு ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. 4ல இருந்தே எடுக்கிறது. நான் படிச்சதுல இருந்து அதாவது அடுத்தது நீங்க 5, 6 எடுக்கவே இல்லை மாதாஜி. ஓகே ஃபைன். மிச்சம் எடுத்தனா? 5, 6 வேற எது எடுக்கல நானு. இதுல இருந்து வந்துட்டீங்க மாதாஜி கடைசியில. ஓகே 10ல இருந்து. ஃபைன். நான் இப்ப 5, 6 நான் அதை சொல்லிடுறேன். நான் அது என்னடா இவ்வளவு சீக்கிரம் கம்மியா எடுத்தேன். பொதுமக்கள் ஜென்ரலா நிறைய சொல்லிட்டு, ஏன்னா புதுசா வந்திருக்க டிவோட்டிஸ்க்காக ஜெனரலைஸ்ட் வேற சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? அதனால பொதுமக்கள் சமூகத்தில் உள்ள ஒரு தலைவன் இல்லையா, எத்யத் ஆஸ்ரேதி. இப்ப நாம எல்லாருமே என்ன பண்றோம்? நம்முடைய அரசியல் தலைவர்கள் என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா? ஸோ அதாவது எல்லா இடத்துலையுமே கரப்ஷன். அவங்க என்ன தப்பு செய்யறாங்களோ அவங்க அதை தான் நாம பின்பற்றி நடக்கிறோம். 100% இல்லையா? ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம நல்லது எது சொன்னாலும் எடுக்கக்கூடிய காலகட்டங்களே கிடையாது. ஸோ நமக்கு நம்முடைய ஆச்சாரியா என்ன சொல்லிட்டு போறாரு? 16 மாலை 4 ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா நீ வந்து வைகுண்டத்துக்கு வருவ மினிமம். அதான் நமக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்கார் ஸ்ரீல பிரபுபாதர். அதனால நாம வந்து தீட்சை எடுக்கிறோமோ இல்லையோ இதை வந்து நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு நான் 4 மாலை பண்ணேன்னா இன்னொரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு ஒரு 8 மாலை பண்ற அளவுக்கு நான் வந்து நான் உயர்த்திட்டு போகணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த பக்தி பாதையில எனக்கு போறதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்கும். ஸோ அதனால நம்ம அப்படிதான் போகணுமே ஒழிய நம்ம வந்து பக்தி பண்றேன்ற பேர்ல வந்து நாம பிசினஸ் டீலிங் மாதிரி பண்ணவே கூடாது. நான் இதை பண்றேன், எனக்கு இதை பண்ணு, வியாபாரங்கள் செய்யக்கூடாது. ஓகே, இறைவனிடத்தில். ஸோ ஜாமிலன் தண்டனைக்குரியவன் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல யார் இங்க வாதிக்கிறது? விஷ்ணு தூதர்கள் வாசிக்கிறாங்க. ஸோ இங்கே அனைத்தும் தெரிந்த, அதாவது யமராஜனுடைய தூதர்கள் வந்து அவங்களுடைய எஜமானனா இருக்கக்கூடிய யமராஜன் கொடுத்த அந்த உபதேசங்களின்படி தான் இந்த இடத்துல அவங்க வந்து நின்று இருக்காங்க. அவங்க தரப்புலையும் தப்பு கிடையாது. ஆனா கடைசியில ஒரு இத்தனை தெரிஞ்ச நரகம், அதாவது
ஒருத்தர் தவறு செய்தா அதுக்கான தண்டனை கொடுக்கணும்ன்றது தெரிஞ்ச அவங்க ஒருத்தர் வந்து மரணிக்கும் தருவாயில இறைவனுடைய நாமத்தை சொன்னால் அவர்களை நாம கண்டிப்பாக அழைத்து செல்லக்கூடாது என்ற அந்த அத்தகைய ஒரு ஞானம் வந்து அவர்களுக்கு இருக்கல. அதனால்தான் இவங்க வந்து அதை அதர்மம் என்று சுட்டி காட்டுகிறார்கள். யாருடைய செயலை? அதாவது யமதூதர்களுடைய செயல்களை. நாம் இவ்வளவு சொல்லியும் அந்த யமதூதர்கள் அவனை வந்து இதுக்கு அழைச்சிட்டு போகணும் இல்லையா? யமராஜன் இருக்கக்கூடிய இடத்துக்கு அழைச்சிட்டு போய் அதுக்கப்புறம் அவன் எந்த நரகத்திற்கு அவனை வந்து அனுப்பணுமோ அந்த செயலில் ஈடுபடணுன்றதான் அந்த யமதூதர்களுடைய கருத்து. ஓகே. ஆனா அதை வந்து இங்க விஷ்ணு தூதர்கள் வந்து அதர்மம் என்று சுட்டி காட்டுகிறார்கள். ஏனென்றால் மரணிக்கும் தருவாயில் ஒருத்தர் வந்து சுலபமா வந்து இறைவனுடைய நாமத்தை சொல்லவே முடியாது. அன்டில், அதாவது எது வரைக்கும்னா இறைவன் வந்து அதற்கான அனுமதி கொடுக்கும் வரை சொல்ல முடியாது. ஸோ அஜாமிலன் சிறு பிராயத்திலே நல்ல கர்மங்களை எல்லாம் செய்தவன் இல்லையா? பிறகுதான் அப்படி ஆனான். மேலும் வந்து அதையும் தாண்டி தன்னுடைய மகனுக்கு வந்து நாராயணா என்ற நாமத்தை வழங்கி அவனை எப்பொழுதுமே வந்து அழைத்து கொண்டே இருந்தான். அப்படின்னா இன்டைரக்டா அது என்னது? சாண்டிங் வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ வித்தவுட் அஃபென்சஸ் இல்லையா? அபராதங்களின்றி அவன் வந்து அந்த நாமத்தை சொல்கின்றான். ஏன்னா அவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. வெறுமனே தன்னுடைய மகனை அழைக்கின்றான் அவன், அவ்வளவுதான். ஸோ அந்த ஒரு இந்த கண்டிஷன் வச்சுதான் நாராயண தூதர்கள் வந்து அஜாமிலனை வந்து வைகுண்டத்துக்கு அழைச்சிட்டு போகணும்னு வந்தாங்க. ஸோ இங்கே விஷ்ணு தூதர்கள் பெரிய பட்டியல் இல்லையா? எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது, அதை அனுபவிக்கிறதுக்காக அவனை அழைச்சிட்டு போறதுக்கு அவங்களும் தயாரா இருக்காங்க. ஓகே. இது அதாவது நம்ம கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கோட்பாடுகளை எல்லாமே அழகா அமல்படுத்தி இயக்கம். ஆனா சாமானியமா அரசியல் தலைவர்கள் யாருமே இதற்கு வந்து அங்கீகாரம் என்று சொல்றதை விட அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல அங்கீகாரம் என்பது எதிர்பார்க்கல. ஆனா இதை உபயோகப்படுத்தி பிரஜைகளை வந்து நாம வந்து நல் மார்க்கத்துல எடுத்துட்டு போகணும்ன்ற ஒரு இதை வந்து எடுத்துக்கல. ஸோ அதனாலதான் நம்ம கிருஷ்ண பக்தி யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒப்பற்ற சேவை இருந்தாலும் அதை இயக்கம் வந்து முன்னாடி போகிறதுக்கான ஆதரவு வந்து இந்த ஆள்பவர்கள் வந்து கொடுக்கறது கிடையாது. நெக்ஸ்ட் பாமர மக்கள், அதாவது ஒரு சாதாரண மனிதனுக்கு எது தர்மம் எது அதர்மம் என்று பிரித்தறியக்கூடிய அறிவு வந்து கண்டிப்பா கிடையாது. அவன் என்ன உணர்றானோ அதுதான் ரைட்டுன்னு நினைச்சுட்டு அவன் செஞ்சுட்டு போவான். ஸோ சாஸ்திர விதிகள் பிரகாரம் எது ரைட் எது தவறு என்பதை சொல்லும் பொழுது அதை நாம கேட்பதற்கு நாம தயாரா இருக்கணும் இல்லையா? கள்ளங்கபடமற்றமாற இருப்பார்கள். ஏன்னா நல்லது கெட்டது தெரியாம செய்யக்கூடியவர்கள். தேர்ந்த அறிவு இல்லாதவனுமான ஒரு குடிமகன் தன் எஜமானன் தன்னை காப்பாற்றுவான் என்று உறுதியான நம்பிக்கையுடன் அவனது மடியில் தலையை வைத்து நிம்மதியாக தூங்கும் அறிவற்ற ஒரு மிருகத்தை போன்றவன் ஆவான். அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மையிலே நம்மளை யார் ரட்சிப்பாங்கன்றது தெரியாமலே அந்த ஜீவன் வந்து செயல்படுகிறது. என்னுடைய பாஸ் தான் எனக்கு வந்து நல்வழி காட்டின்னு நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே இறைவன் வந்து அவர்கள் மூலியமாக இது எல்லாத்தையுமே செயல்படுத்துறாங்க இல்லையா? ஸோ அதை நாம புரிஞ்சுக்கணும்னா யாரோட நாம வந்து நித்திய சகவாசம் மேற்கொள்ளணும்னா இறைவனோட நாம இருக்கணும். ஒரே ஹலோ.
ஓகே, ஒரு ஜீவராசியின் நம்பிக்கைக்கு தகுதி உடையவனாகவும் இருந்தால் உயர்ந்த நம்பிக்கை நட்பு கொண்ட முழுமை சரணடைந்த ஒரு பாமரனை அவன் எவ்வாறு தண்டிக்கலாம் அல்லது கொல்லலாம்? இப்படி ஒரு கொஸ்டின் இல்லையா? அதாவது அவன் இங்க வந்து ஒரு ஜஸ்டிபிகேஷன் என்னன்னா, அவன் அறியாமல் தான் வந்து தவறுகள் இழைக்கிறான். எல்லாருமே அறியாமல தான் தவறு இழைக்கிறோம். ஆனா அது பாவம் தான் இல்லையா? சோ ஆனா ஒரு தலைவன் வந்து உண்மையிலே இரக்கமான மனமுடையவனாகவும் ஒரு ஜீவராசி நம்பிக்கைக்கு தகுதியுடையவனாக இருந்தால், ஸோ திஸ் ஷுட் பி த குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஓகே, அப்படி இருந்தாக்கா உயர்ந்த நம்பிக்கையும் நட்பு கொண்டு முழுமையாக சரணடைந்த ஒரு பாமரனை அவன் எவ்வாறு தண்டிக்கலாம் அல்லது கொல்லலாம்? இங்க எஜமானன் என்ற நிலையில யார சொல்றாங்க? யமதர்மராஜனை வந்து விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க. அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த யமதூதர்கள் வந்து இந்த அஜாமிலனை வந்து அழைத்து செல்கிறார். ஸோ அவங்க கருணை, தர்மம் இதெல்லாம் இருக்கணும்ன்றத வந்து இந்த எதிர்பார்க்கிறாங்க விஷ்ணு தூதர்கள் இல்லையா? ஸோ பாமர மக்கள் அரசாங்க பாதுகாப்பில் எப்பொழுதுமே கவலையின்றி நிம்மதியாக இருக்கணும். இதுதான் ஒரு அரசாங்கம் எப்பவுமே இது நம் பரிஷித் மகாராஜ், யுதிஷ்ட மகாராஜ் இல்லையா, ஜனக மகாராஜ் இல்லையா, தசரத மகாராஜ் எல்லாருமே வந்து அப்படிதான் வந்து அரசாட்சி புரிந்தாங்க இல்லையா? குடிமக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அரசியல் காரணங்களுக்காக பிற்காலத்துல அவங்களுக்கு எது நல்லதோ அதையும் செய்தாங்க. இப்ப செய்தது ஆமா, அதாவது எக்காலத்திலும் நன்மை பயக்கக்கூடிய அத்தகைய ஒரு நிலையில தான் அவர்களுடைய செயல்கள் அனைத்துமே இருந்தது. ஆனா அது காலப்போக்குல எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சு அந்த இதுவே வந்து மறந்து போகக்கூடிய நிலைக்கு வந்தாச்சு. இந்தியாவுல வந்து முஸ்லிம்களுக்கும் இது அழகா சொல்லியிருக்கார். 2 சமுதாயத்துல வந்து நல்லாதான் இருந்தாங்க. ஆனா அரசியலுடைய லாபத்திற்காகத்தான் வந்து இல்லையா, நான் செக்யூலர் கவர்மெண்ட் அப்படி இப்படின்னு சொல்லி இல்லையா, ஸோ அவங்க மைனாரிட்டின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சலுகைகள் இல்லையா, ஸோ மெஜாரிட்டியா இருக்கிறவங்க வந்து வறுமையில் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இல்லையா, ஸோ மெஜாரிட்டி கிட்ட இருந்தா எல்லா அதாவது இன்கம் எல்லாமே அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு வந்து மெஜாரிட்டி கிட்ட இருந்து தான் வருது இல்லையா, மைனாரிட்டி கிட்ட இருந்து கிடையாது. ஆனா அந்த மைனாரிட்டிக்கு அவங்க பாதுகாத்துல யாருமே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆனா முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்குறாங்க? அந்த இடத்துல மைனாரிட்டிக்கு தான் கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப அந்த இடத்துல என்ன ஆகுது? பேதபாவத்தை வந்து உருவாக்குறாங்க. சோ எப்படி சகுனி வந்து துரியோதன மத்தியிலும் பாண்டவர்கள் மத்தியிலுமே பேதபாவத்தை உருவாக்கி கடைசி வரைக்கும் விரோதத்தை ஏற்படுத்தி இல்லையா, அதனால என்ன நடந்தது? பெரிய போர்ல வந்து எல்லாரும் அழிவைதான் கண்டார்கள். அது போலதான் இன்றைய அரசியல் இதுவுமே அப்படிதான் இல்லையா? அரசியலுடைய லாப நஷ்டத்திற்காக வந்து என்ன பண்றோம்? சமுதாய பிரிவுகளை வந்து நாம வந்து ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிறதுக்கான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். அது எவ்வளவு மோசமானது என்பதை தெரிஞ்சுக்கணும். ஐ திங்க் ஒன் ஆஃப் த நேத்துல NND பிரபுஜியோட லெக்சர்ஸ் கூட அதை சொன்னார். எங்கேயுமே நம்ம பிரபுபாதர் வந்து ஒரு பிரிவினருக்காகவும் இவர்கள் நான் வந்து சனாதனம், நான் ஹிந்து இல்லையா, நீ கிறிஸ்டியன், நீ முஸ்லீம் அப்படின்னு அவர் வந்து எங்கேயுமே பேதபாவம் பார்த்து எல்லாருமே ஒரே இதுதான், ஓர் இறைவனைத்தான் வணங்கணும், இப்படிதான் அவருடைய ஒரே சனாதன தர்மத்தை தான் பின்பற்றணும், வேத சாஸ்திரங்கள் தான் அத்தாரிட்டிவ், இப்படிதான் அவர் சொல்லியிருக்கார். ஸோ எங்கேயுமே அவர் பிரிச்சு பேசுறதே கிடையாது. ஸோ இவரை யாரு ஹரிதாஸ் தாக்கூர் யாரு? ஒரு முகமதியன். ஸோ அமெரிக்கால எத்தனை கிறிஸ்தவர்கள் எல்லாருமே இந்த சனாதன தர்மத்தை பின்பற்றுகிறார்கள் என்பதை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரியா? சோ அந்த இதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? ஆனா இது எல்லாமே கலியுகத்தினுடைய அம்சங்கள் தான் இல்லையா? மந்தாசு மந்த மதையோ மந்த பாக்யாகி உபாத்ருதாக. மந்தா குறைமதியார்கள் இல்லையா, மந்தமா இருக்கிறது, நம்ம லெஸ் இன்டெலிஜென்ஸ் இல்லையா, புத்தி தெளிவா, சுமந்த மதையும் இல்லையா, துரதிருஷ்டசாலிகள். ஆக்சுவலி மந்த பாக்கியமானவர்களுக்கு வந்து துரதிருஷ்டசாலிகள் நாம. ஸோ நமக்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன? தவறு இழைக்கக்கூடியவர்கள், ஏமாற்றக்கூடிய குணம் உண்டு, மாயையில் இருந்து நாம வந்து நான் தான் என்று செயல்படக்கூடிய தன்மை இல்லையா, அதே மாதிரி நம்முடைய புலன்கள் எல்லாம் குறையுடையது. இதனால நாம என்ன ஆகுது? இந்த உலகத்துல நாம பிரச்சனைகளை மட்டும்தான் நாம வந்து சந்திச்சிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையே நமக்கு பிரச்சனைகள் தான். ஒரு கதவை மூடனா இன்னொரு கதவு திறந்துட்டே இருக்கும் நமக்கு இல்லையா? இது இப்பிறவியிலும் அவருடைய நிலையாகும். அடுத்த பிறவிக்கு இது தொடரும். எது வரைக்கும்? நாம யாருன்றது தெரிஞ்சுக்காத வரைக்கும் நாம் தொடர்ந்துட்டே இருக்கோம். சோ அஜாமிலன் தன் பாவ செயல்களுக்கெல்லாம் பிராயச்சித்தம் செய்து விட்டான்.
உண்மையில் ஒரு பிறவியில் செய்த பாவங்களுக்கு மட்டுமின்றி கோடிக்கணக்கான பிறவியில் பாவங்கள் கூடமே வந்து ஒரு ஹரிநாமம் நம்மளை வந்து கொடுக்கும். ஓகே, நம்ம வந்து ஜஸ்ட் எப்படி நம்ம எவ்வளவு சீக்கிரத்துல நம்ம கிருஷ்ணரை அடையறதுக்கு நம்ம எத்தனை நாமங்கள் சொல்லணும்? யாராவது சொல்ல முடியுமா? நம்ம கிருஷ்ணரை அடையணும்னா எவ்வளவு நாமங்கள் சொல்லணும்? எவ்வளவு நாமங்கள் சொல்லணும்? சொல்லவே முடியாம நிறைய சொல்லணும். அது எப்படி சொல்லணும் மாதாஜி? அது எப்படி சொல்றது? ஒரு முறை நாம வந்து ஒரே முறை சொன்னா போறோம், கிருஷ்ணரை அடையலாம். அதான் மாதாஜி கிருஷ்ண மகாமந்திரம். ஒரே முறை பகவானுடைய நாமத்தை சொன்னாலே நாம அடைய முடியும். ஓகே, ஆனா அதை எப்படி சொல்லணும், எந்த பாவத்துல சொல்லணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, பிரேம பாவத்துல சொல்லணும் மாதாஜி. பிரேம இல்லையா? பிரேம பாவத்துல ஒரே முறை பகவான நாம சொன்னோம்னாலே பகவான் நமக்கு அடையப்பட்டு விடுகிறார். ஓகே, ஆனா அந்த நிலைக்கு நாம போகணும். ஒரு பிறவில் செய்த பாவங்களுக்கு மட்டுமின்றி கோடிக்கணக்கான பிறவிகளில் செய்த பாவங்கள் அவன் பிராயச்சித்தம் செய்தவன் ஆகிறான். ஏனெனில் கதியற்ற ஒரு நிலையில் நாராயணன் நாமத்தை அவன் ஜபிப்பதே அதற்கு காரணம். அவன் தூய்மையாக ஜபிக்கவில்லை என்றாலும் குற்றமில்லாமல் ஜபித்திருக்கிறான். யாரு? அஜாமிலன் இல்லையா? அவன் வந்து அவனுடைய செயல்கள் வந்து அவனுக்கு தூய்மையான நிலை கிடையாது இல்லையா? அவன் வந்து ஒரு வேசியோட அவனுடைய குடும்பத்தை நடத்தி இல்லையா, 10 பிள்ளைகளை ஈன்று இல்லையா, அவர்களை பராமரிக்கிறதுக்காக கொலை கொள்ளை இதெல்லாம் செய்துதான் அவன் வந்து அவன் குடும்பத்தையே அவன் பராமரித்தான். இது அத்தனையுமே அவன் வந்து அழுக்கான ஒரு நிலையில அவனை நம்ம பார்க்கலாம். ஆனா அவன் அழைத்த அந்த நாராயணா அப்படின்ற அந்த 4 எழுத்துக்கள் வந்து தன் பிள்ளை மீது இருந்த அன்பினால் அவன் வந்து செய்தான். சோ அப்ப எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா, அவன் பிள்ளை மீது இருந்த அன்பு கொண்டு அவன் வந்து செய்தான். அங்க அபராதமே கிடையாது. அதனால நாம ஜபத்தை அபராதமின்றி நாம் ஒரே ஒரு முறை சொன்னால் கூட பகவான் நமக்கு அடையப்பட்டு விடுகிறார். அப்ப நமக்கு இன்னும் பகவான் அடையப்படவில்லைன்னா நம்ம ஒவ்வொரு நாம ஜபமுமே நம்ம குற்றத்தோட தான் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அபராதத்தோட தான் சொல்லிட்டு இருக்கோம். அந்த அபராதத்தை நாம தவிர்க்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். ஓகே, அப்போ பகவான் இடத்துல போறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிறது. யமதூதர்கள் அஜாமலின் புறநிலை மட்டும் வெளிப்புறத்தை மட்டும் தான் அவங்க பார்த்தாங்க, அவனுடைய உட்புறத்தை வந்து அவங்க பார்க்கல. ஆனா விஷ்ணு தூதர்கள் அவனுடைய உள்ளத்திலிருந்து வந்த அந்த அன்பு கொண்டு சொன்ன அந்த நாமம் அது இறைவனை சொல்லவில்லை என்றாலும் இறைவன் வேறு இறைவனுடைய நாமம் வேறு அல்ல இல்லையா? இறைவன் வேறு இறைவனுடைய ரூபம் வேறு அல்ல, இறைவன் வேறு இறைவனுடைய செயல்கள் வேறு அல்ல. சோ இங்க வந்து இறைவனுடைய நாமத்தை தான் சொன்னான். இறைவனை அவன் சிந்திக்கல, ஆனா இறைவனுடைய நாமத்தை அவன் சொன்னதாலே அவர்கள் விஷ்ணு தூதர்கள் அவனை அழைத்து செல்வதற்காக வந்து விட்டார்கள். இதுதான் காரணம். ஓகே, அதனால நாம சொல்ல வேண்டியது என்னது? புறமாக எதுவாக இருந்தாலும் அகத்தில் நாம நல்ல ஒரு ஒழுக்கத்தை நாம கடைபிடிக்கணும். ஆனா அகத்துல வந்து ஒழுக்கம் வந்தா புறத்திலுமே அது வந்து கண்டிப்பா வரும் இல்லையா? அவனை யமராஜிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் எண்ணினர். ஆனால் அவன் எல்லா பாவலும் விடுபட்டு விட்டான் என்பதை அவர்கள் அறியவில்லை. ஏனென்றால் அவன் அபராதமின்றி பகவானுடைய நாமத்தை அவன் உச்சரித்ததால், அவன் மரண தருவாயில் 4 அட்சரங்கள் அடங்கிய நாராயண மந்திரத்தை ஜபித்ததால் அவன் எல்லா பாவங்களிலும் விடுபட்டான் என்று விஷ்ணு தூதர்கள் விளக்கினர். சோ இதுதான் காரணம் நாங்க வந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு தூதர்கள் சொல்றார்கள். இதற்கான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெஃபரன்ஸ் எல்லாமே வேற விஷ்ணு புராணத்திலுமே இந்த ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஓகே, பாவாத்மா ஒருவன் எதனால் செய்ய முடிந்ததை விட அதிகமான பாவங்களின் பலன்களை நிஷ்பலமாக்கி விடுகின்றான் ஹரிநாமத்தை ஜெபிப்பதால. ஓகே, மேலும் கருட புராணத்துல என்ன சொல்றாங்க? பகவானின் புனித நாமத்தை ஒருவன் கதியற்ற நிலையிலோ அல்லது அதை செய்ய வேண்டுமென்ற விருப்பமில்லாத நிலையிலோ கூட ஜபித்திருந்தாலும் சிங்கத்தின் கர்ஜனையை கேட்டு சிறு மிருகங்கள் அஞ்சி ஓட்டம் பிடிப்பது போல அவனது பாவ விளைவுகள் எல்லாம் அவனை கண்டு ஓடி விடுமா. சோ ஆனா அவன் சொல்லக்கூடிய விதம் வந்து எப்படி இருக்கணும்? எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பு கொண்டு பகவானுடைய நாமத்தை சொல்லணும், அவ்வளவுதான். சோ அப்படி ஒரு இது இருந்தா அவனுக்கு வந்து அந்த நிலை அடையப்படுகிறது. ஹரி என்னும் 2 அக்ஷரங்கள் கொண்ட பகவானின் புனித நாமத்தை ஒருமுறை ஜெபித்தாலேயே ஒருவன் முக்திக்கான வழி உறுதிப்படுத்தப்படுகிறது. இங்க இதை வச்சுதான் உங்களுக்கு நான் சொன்னேன். சோ எத்தனை மந்திரங்கள் நாம சொல்லணும் பகவான் அடையறதுக்கு? ஒரே வாட்டி சொன்னா போதும். ஆனா அது புனிதமான நிலையில இருந்து சொல்லணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உள்ள நம்ம அழுக்குகள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு சொல்லக்கூடாது. அவன் மனசுல எதுவுமே இல்லை. யாரு? அஜாமலன். அவன் என்ன
வெறும் புலநுகர்ச்சிக்காக அந்த வேசியின் பின்னாடி வந்தான் இல்லையா? அவன் அதிகமான பாவங்களை செய்தது கூட அந்த குடும்பத்தை வந்து ரட்சிக்கிறதுக்கு தான் இல்லையா? சோ ஆனா அந்த முன்னாடி செய்த அவனுடைய நற்பலனால அவனுடைய மகனுக்கு நாராயணா என்ற பெயர் சூட்டுவதற்கும் இறைவனுடைய அனுமதி தான் அதுவுமே. பிற்காலத்துல அவன் வந்து என்ன செய்யறான், ஹரித்வாருக்கு சென்று அதெல்லாம் பின்னாடி நம்ம படிப்போம். இப்போ இப்படி அவன் வந்து நல்ல ஒரு அந்த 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 உள்ளத்தோட வந்து அவன் என்ன பண்ணான், பகவானுடைய நாமத்தை சொன்னான், அதாவது அபராதமின்றி. அதனால அவன் வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து அவனை அழைச்சிட்டு போகணுன்றதுக்காக வந்தார்கள். இதற்கு முன்பு கூட அவன் வந்து தன்னுடைய பிள்ளையை வந்து நாராயணா இப்படி வா, நாராயணா இதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுமே. அப்படின்னா என்ன அர்த்தம், இன்டைரக்டா நாராயணா இங்கே வா அப்படின்னா பகவான் இங்கதான் இருப்பார், நமக்கு தெரியாது, உண்மையிலே அதுதான். சோ நாம எந்த ஒரு மனசுல கல்மஷம் இல்லாம நம்ம வந்து கள்ளம் கபடம் இல்லாம நம்ம பேசணும்னா கண்டிப்பா பகவான் அங்கதான் இருப்பார். கள்ளம் கபடமற்ற நிலையில இருக்கவங்க கிட்டதான் பகவான் எப்பவுமே வருவார். ஓகே, சோ அதே மாதிரி நாராயணா இதை சாப்பிடு அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானே நீ சாப்பிடுன்னு அர்த்தம் இல்லையா? இப்படி அவன் தன் மகனைத்தான் அழைத்தான், மகனுக்கு தான் எல்லாமே செய்தான். ஆனா அது அனைத்துமே வந்து இறைவனுடைய நாமங்களானதுனால அவன் வந்து இந்த ஒரு நிலைக்கு வந்தான். அப்படின்னா நம்ம எத்தனை பாவம் செய்தும் நம்ம வந்து இந்த ஸ்லோகத்தை நான் நாளைக்கு எடுக்கிறேன், 8வது ஸ்லோகம். ஓகே, ஐ திங்க் ஓகே 8ம் 10ம் வந்து நாளைக்கு. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचारी हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा हरे कृष्णा।